Hare Krishna, ma'am. Thank you, Hare Mataji. Hare Krishna, Mataji. Krishna Hare Mataji. Krishna Mataji. Hare Krishna, எல்லாருக்கும் Hare Thank you, Krishna. Mataji. Hare Krishna, thank you so much, Hare Krishna. Regular வாங்க, Hare Krishna. See you, Hare Krishna. Ma'am, I leave, ma'am. It's over. Krishna, Mataji. வந்துகிட்டே இருக்கு. வந்துகிட்டே இருந்தது ஆஃப் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு எத்தனை சொன்னாக்க நம்மளுக்கு தெரியும். நல்லா ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare Krishna Mataji. Hare Krishna, Hare Krishna Mataji. Mataji. Pranam Mataji. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Namaskaram Mataji. நமஸ்காரம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Namaskaram. Hare Krishna, Mataji. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. மாதாஜி புது இந்த 18 days எப்போ மாதாஜி ஸ்டார்ட் ஆகுது? டேட் அனௌன்ஸ் பண்ணல மாதாஜி. டேட் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் கண்டிப்பா கிடையாது. ஏப்ரல் கண்டிப்பா கிடையாது மாதாஜி. ஏன்னா எல்லாரும் வெக்கேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா என்ரோல்மெண்டே ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால ஏப்ரல் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. பண்ணா மேல தான் இருக்கும், இல்லைன்னா ஜூன். மேல கண்டிப்பா பண்ணுவாங்க. இது நீங்க கிளாஸ் எடுக்க சொன்னீங்கல்ல, முன்னாடி கொஞ்சம் கவனிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கோசம் தான் மாதாஜி. ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன். இப்ப ஆனா முடியறக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு இல்லையா? ஆமா ஆமா, அதனாலதான். நீங்க நம்ம டீச்சர்ஸ் யார் தானே நீங்க இந்த லிங்க் வாங்கிட்டு பாருங்க. சரிங்க மாதாஜி. மல்லிகா இவங்கிட்ட கேட்டேன், இவங்க மணிமேகலை மாதாஜிட்ட கேட்டேன், அவங்க கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களது லிங்க் வாங்கி பாருங்க. இல்லைன்னா போன மாசத்துக்கு கூட இருக்கும் பாருங்க. வடிகர்சி மாதாஜி அவங்களது கூட நல்லா இருக்கும். வெரி குட். அது 18 daysனு போடணுமா யூடியூப்ல? இல்ல நீங்க உங்களுக்கு நான் வேணா பிளேலிஸ்ட் ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி வந்து ஷேர் பண்ண சொல்றேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி குட். அப்படி எடுக்க முடிஞ்சா நீங்க 7 PM எடுப்பீங்களா? 3 o'clock 7 PM ரெண்டுமே எனக்கு ஓகே மாதாஜி. ஓகே. மார்னிங் நைட் உஷா மாதாஜி வந்து 7 PM எடுக்கிறது டவுட். அடுத்து அதாவது மேல வச்சீங்கன்னா என்னால டவுட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 7 PM ஓகே தான் மாதாஜி. ஓகே, தென் யூ பெட்டர் ஸ்டிக் டு 7 PM. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. Jaya Radha ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. Jaya Madhava Kunja Bihari. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. Jaya Gopi Jana Vallabha Giridharadhari. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. Jaya Gopi Jana Vallabha Giridharadhari. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. Yashodanandana யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. Yashodanandana Brajajana யமுனதீராவனச்சாரி.
యమునదీరా వనచారి వనచారి యమునా తీరా వనచారి యమునదీరా వనచారి జయ రాధ మాధవ कुंज बिहारी జయ రాధ మాధవ కుంజ విహారీ जय राध माधव జయ बिहारी రాధ రామ కుంజ విహారీ హరి हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 హరే कृष्ण హరే కృష్ణ कृष्ण కృష్ణ हरे హరే हरे హరే హరే రామ హరే రామ రామ హరే హరే हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे హరే కృష్ణ कृष्ण हरे कृष्ण కృష్ణ हरे हरे రామ हरे హరే राम రామ హరే राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा एवरीवन हरे कृष्णा हरे कृष्ण माता जी प्रणाम माता जी नमस्ते एवरीवन हरे कृष्णा हरे कृष्ण माता जी वाழும் வளமுடன் माता जी வாழ்க வாழ்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா நாம் இன்னைக்கு 4வது ஸ்லோகம் படிக்கணும் இல்லையா? சோ முதல் ஸ்லோகம் எல்லாமே, அதாவது இப்ப நீங்க அந்த 14வது அத்தியாயத்திற்கும் 13வது அத்தியாயத்திற்கும் காமனா இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இல்லையா? 19 ஸ்லோகங்கள் இங்க, அங்க வந்து 41 ஸ்லோகங்களுக்கு இது மேப் பண்ணியிருக்காங்க. ஓகே, அங்க வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு அதாவது எடுத்துரைப்பார். இங்க வந்து மன்னர் ரகுகணனுக்கும் வந்து ஜடபாரதருக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல். ஓகே, சேம் டாபிக் இங்க வந்து ரொம்ப ஹை லெவல்ல இருக்கும், அங்க வந்து நமக்கு எளிமையான லெவல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த அத்தியாயத்துல வந்து, ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். ஓகே,
ஸோ பரீட்சித் மகாராஜ் மறுபடியும் கேட்பார், எனக்கு அது புரியல அப்படின்ட்டு ஒரு கேட்பார். அதாவது அவங்க பேசின அந்த கான்வர்சேஷன் லெவலை என்னால் புரிஞ்சுக்க முடியல, எனக்கு இதை வந்து கொஞ்சம் விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதை தான் நாம் மீண்டும் அதே மாதிரி வந்து 14வது அத்தியாயத்தில் படிப்போம். சரிங்களா? 13. ஓம் நமோ பகவதே வாசு. யார் வீட்டிலாவது டிவி போயிட்டு இருந்தா தயவு செஞ்சு நீங்கள் மியூட்டில் இருந்துக்கோ. ஓகே. ஸோ என்ன செய்ய, வீட்டில் நம்ம வந்து யாருமே கண்டிஷன் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இங்கே நீங்கள் ஒருத்தங்க ரிஜாய்ஸ்மெண்ட், ஸோ பகவானை பற்றி கேட்டு, ஸோ வீட்டில் இருக்கவங்களுடைய மூடு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அவங்கள தொந்தரப்படுத்தாமல் நீங்கள் சைலண்ட்டாக மியூட்டில் போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் படித்தோம், என்னெல்லாம் ரீசன்ஸ் படித்தோம், யாராவது ரீகலெக்ட் பண்ண முடியுமா? மாதாஜி ஒரு கட்டுண்ட இவன் வந்து காட்டுக்குள்ள போறான். காட்டுக்குள்ள போகும்போது அங்க வந்து அவனை வந்து ஒரு 6 கொள்ளைக்காரர்கள் வந்து அவனை தவறான வழியில இது பண்றாங்க. அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த அதையெல்லாம் அவங்க அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து இவங்கிட்ட இருக்கிற இதையெல்லாம் வந்து ஆட்டுக்குட்டிய வந்து மிருகங்கள் வந்து கவர்ந்து புடிச்சிட்டு போற மாதிரி எல்லாத்தையும் புகுந்து கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க. இந்த கொள்ளையடிக்கிறத பத்தி தான் இந்த இதுலயும் புலன்களுடைய 2வது வந்து 3 பாயிண்ட் சொன்னீங்க மாதாஜி. அதுல 2வது வந்து காட்டுக்குள்ள போகிறான். போகும் பொழுது அவனுக்கு பல கடுமையான உழைப்பு இதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவன் வந்து துன்பத்தையே அடைகிறான். அதனால அவன் ஏன் அவனுக்கு பொருள் எல்லாம் ஒரு காலம் வந்து திருப்பி கொடுக்க முடியாது, அடைய முடியாது அப்படின்னு சொல்றான். மாதாஜி அவன் வந்து அந்த கொள்ளையடிச்ச பொருளை வந்து செலவு பண்ணணும்னு எண்ணத்தோட போறான். கடைசியில அவனுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாம போயிடுது அப்படின்னு போட்டிருக்கல மாதாஜி. அந்த மனைவி மக்கள் எல்லாம் வந்து அத வந்து பிடுங்கிற மாதிரி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நரிக்கும் புலிக்கும் ஒப்பிடுறாங்க. அத உன்னை பல்வேறு வழிகள்ல அவனை கொள்ளை அடிக்கிறாங்க. அவன் சம்பாதிக்கிற பொருளை கொள்ளை அடிக்க போறாங்க. அப்புறம் அந்த 3வது பதம் வந்து அந்த காட்டுல தேவையில்லாத நிறைய எக்ஸ்ட்ரா பிளான்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. கொசுக்கடி அதெல்லாம் வந்து கொசுக்கடியாகவும் அந்த கொசுக்களை வந்து யாரோட ஒப்பிடுறாங்கன்னா காழ்ப்புணர்ச்சி கொண்ட மக்களுக்கு தான் ஒப்பிடப்படுறாங்க. அப்புறம் வந்து பேயி பிசாசு இதெல்லாம் இருக்கு. அவங்களோட ஒப்பிடுறாங்க. நம்ம சம்பாதிக்கக்கூடிய தங்கம் பொருள் இவற்றோட ஒப்பிடப்படுறாங்க. பொன் பொருளோட இந்த பிசாசுகளையும் பேயோட ஒப்பிடுறாங்க. தங்கத்தை பேயி பிசாசோட ஒப்பிடுறாங்க. ஆக மொத்தம் இது முழுக்க கம்பேரிசன் தான். எஸ், அதாவது அதாவது ஒரு ஜீவனுடைய செயல்பாடுகள் இல்லையா, இந்த ஸ்தூலம், சூக்ஷ்மம், இந்த ஆன்மா, இந்த 3னுடைய பங்கேற்பை பத்தி தான் நாம இந்த இடத்துல வந்து யாரு எடுத்துரைக்கிறது, ஜடபாரதர் வந்து மன்னர் ரகுகணனுக்கு எடுத்துரைச்சுருக்கார். அதாவது இது போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூஷன் தான். ஆனா இந்த இடத்துல ஓமைகள் தான் வந்து எடுத்துரைக்கப்படும். ஓகே, அதை தான் நாம வந்து இந்த இடத்துல படிக்க போறோம். ஸோ இதே மாதிரியான ஓமைகள் வந்து அடுத்த அத்தியாயத்துல, ஏன்னா இவர் சொல்றது எல்லாமே ஹை லெவல் தான். இப்போ நீங்க காட்டுக்குள்ள போறது, அங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வந்து நம்ம வந்து அதன் மேல வந்து ஆசை கொள்றது இல்லையா, அதை அடையிறது இல்லையா, இதெல்லாமே வந்து
நம்ம வந்து ஜென்ரலாக கதை மாதிரி கூட கேட்டுருவோம் நம்ம இல்லையா. ஆனால் அதை வந்து நம்ம உடலுடைய செயல்பாடுகளோட வந்து இந்த உடல், ஆன்மா இல்லையா, சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி செயல்படுறதுன்றதை வந்து ஒப்பிட்டு பார்க்கறது இல்லையா. அதனுடைய இன்னும் ஒரு டீட்டெயில்டு வெர்ஷன் தான் நம்ம அடுத்த அத்தியாயத்தில் படிக்கிறது இல்லையா. ஸோ நம்ம இப்படி நீங்கள் சொன்னது எல்லாமே ஓகே. பத்மாவதாஜி வெரி வெல் ரீகலெக்ட் பண்ணாங்க. வெரி நைஸ் ஆக்சுவலி. ஸோ தட்ஸ் ஹவு நம்ம மைண்டில் வந்து அதெல்லாம் பதிய ஆரம்பிச்சாதான் என்ன ஆகும்னாக்கா, நமக்கு ஒவ்வொரு செயல் புரியும் போதும் நாம எந்த மாதிரியான உணர்வுகள் என்பது நம்ம உணர்ந்தறியணும். செல்ஃப் ரியலைசேஷன் வந்து எப்போ வரும்னாக்கா, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு செயல்லையுமே வந்து நம்ம செய்யக்கூடிய விதத்துல இதுல வந்து ஸ்தூலம் எத்தனை பர்சன்டேஜ் எப்படி வந்து ஈடுபாடு ஆகிறது, அதே மாதிரி சூக்ஷ்மம் வந்து எந்த மாதிரியான ஒரு நோக்கத்தை கொண்டு செயல்படுகிறது, இந்த ஆன்மா எதை தான் விரும்புகிறது, இப்ப நம்ம எந்த மாதிரி குணாதிசயத்துல தான் இருக்கோம், இப்படிப்பட்ட விருப்பம் இருந்தா இதெல்லாம் நமக்கு நாமே அடுத்தவங்களதெல்லாம் நம்ம எவாலுவேட் பண்ணவே போக வேண்டாம். ஆனா நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குணாதிசயம், நாம எப்படி இருக்கோம், நாம அதுல இருந்து நம்ம எப்படி மேன்மை உறணும், இது எல்லாமே வந்து நாம அனலைஸ் பண்ணணும். ஓகே, அதுக்கு தான் இத்தனை விளக்கங்களுமே வந்து நிறைய ஆச்சார் பாகவதர்களுடைய விளக்க உரைகள் வந்து நமக்கு வழங்கப்பட்டதற்கான காரணமே இதுதான் இல்லையா. உணர்தலுக்கு தான். எப்படி நம்ம பாகவதம் படிச்சா நம்ம வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு போகணும்னாக்கா, ஒவ்வொரு பாகவதருடைய அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய தன்னுணர்வு பாதையில வந்து முன்னேற்றம் அடைஞ்சாங்க, எவ்வாறு அந்த பாதையை எடுத்துட்டு போனாங்க, அடுத்தவங்களுக்கு அதை எப்படி உபதேசம் பண்ணாங்க, அவங்க உபதேசிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு அதை வந்து நடைமுறைக்கு எடுத்துட்டு போனாங்க, இப்படி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பகவானுடைய புகழ் ஆரங்கள் எப்படி வந்து அந்த பக்தர்களால் வந்து சொல்லப்பட்டது இல்லையா, அதாவது சமர்ப்பிக்கப்பட்டது, சொல்லப்பட்டதை விட சமர்ப்பிக்கப்பட்டது. ஸோ இப்படி நம்ம அதெல்லாம் கேட்க கேட்க என்ன ஆகும்னாக்கா, நமக்கும் அந்த பாவத்தினோட வந்து ஈடுபாடு என்பது அதிகரிக்கும். அவ்வாறு ஈடுபாடு அதிகரிக்க அதிகரிக்க நாமளும் அவ்வாறே செயல்படணும்ன்ற அந்த உந்துதலுக்கு தள்ளப்பட்டு கடைசியில நாமும் அவ்வாறே செயல்படுவோம். அப்பதான் நம்முடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே வந்து விட்டு விலகி தூய்மையான பக்தி தொண்டுல போய் நாம வந்து அமர்வோம். ஓகே, அல்டிமேட் கோல் எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லையா. தீமகி எதுக்கு வந்து தீமகி கொடுத்துருக்காருனாக்கா, இவந்தோ பாகவதம் வந்து பரமஹம்சர்களுக்கானதாக இருந்தாலும் நம்மளை போல அதாவது கடைநிலையா இருக்கக்கூடிய பக்தர்களுக்குமே இது வந்து அதாவது அவங்களுக்குமே இது வந்து அவைலபிள். ஓகே, ஸோ நாம் எல்லாருமே கடைநிலையிலேருந்து தான் படிச்சுட்டு போகிறோம். அட்லீஸ்ட் முடிக்கும் பொழுதாவது நாம பரமஹம்சம் ஆகலைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல பக்தராகிறதுக்கும் இருக்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பையும் பகவான் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதும், அட்லீஸ்ட் மினிமம் லெவல் அவருடைய திருவடிகளை சேர்றதுக்காக நமக்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும். மீண்டும் இந்த இடத்துல பிறவாமல் இருக்கக்கூடிய நிலை இல்லையா. ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் கேட்கும் பொழுது அந்த பிரபுஜி வந்து பேசிட்டு இருந்த இதுல பார்க்கும் பொழுது, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இப்போ உக்ரகர்மாவா இருக்கு அல்லது விகர்மாவா இருக்கு இல்லையா. எங்க பார்த்தாலுமே வந்து போர் இதெல்லாம் எப்ப நிக்கும்னு தெரியாது இல்லையா. எவ்வளவு அன்சர்டனிட்டி, இதை நம்ம யோசிக்கணும். ஸோ எப்போ நம்முடைய குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கோமோ அப்ப நம்ம இன்னும் உலகாயுதவாதியா மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் வந்து என்ன தவறு இழைச்சாங்க இல்லையா அவங்க எல்லாருமே. ஸோ அதாவது உக்ரகரமா ஆகிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க. நம்முடைய நோக்கம் அனைத்துமே நம்முடைய புலன் திருப்திக்காக மட்டுமே சம்பாத்தியம் செய்யறது. அதனாலதான் அது அதாவது விகர்மா, எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் இல்லையா, அப்படிப்பட்ட நிலை. ஸோ அந்த உக்ரகர்மால இருந்து நம்ம கண்டிப்பா வெளியில வரணும். இல்லைன்னா நாம வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். ஸோ வெறுமனே பௌதீக வைபவங்களை மட்டுமே அபிவிருத்தி செய்து கொள்ளணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பா மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறந்து மீண்டும் இன்னும் இப்ப அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறத விட இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை தான் அவங்க பார்ப்பாங்க. வர வர காலகட்டங்கள் வந்து வந்து அவ்வளவு நன்மை பயக்கத்தான் இருக்கு. அந்த பிரபுஜி எப்படி கிளாஸ்ல எப்படி பேசியிருந்தாருன்னா, லெட் திஸ் இந்த டிவாஸ்டேஷன் வந்து இப்பயே நிகழட்டும், ஏன்னா இதை விட இன்னும் மோசமான சூழ்நிலை அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு கருணையா இருந்திருப்பாருன்றது வந்து நல்லாவே புரிஞ்சது. இனிமே இன்னும் மோசமான நிலைமையை வந்து நாம பார்த்து இல்லையா அந்த அந்த அனுபவத்தையுமே நாம வந்து சகிச்சுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் எனக்கு இல்லைங்கிற மாதிரி அவர் பேசினது வந்து நன்னாவே புரிஞ்சது. ஸோ அது மாதிரி ஸோ அதுதான் கம்பேஷனேட் சோல்ஸ்னுடைய நிலை.
ஆனா நமக்கு இந்த உள்ளதே உள்ளபடி பார்க்கக்கூடிய திறன், நம்ம சுத்தி என்ன நடக்கிறதுன்றத வந்து நம்மளால பார்க்கக்கூடிய திறமை இருக்கா? இருக்கு. ஆனா அதை நாம உபயோகப்படுத்துறது கிடையாது இல்லையா? அதை நாம உணர்ந்தோம்னா இங்க மீண்டும் பிறவாம இருக்கிறதுக்கான மார்க்கம் எதுவோ அதை ஃபர்ஸ்ட் தேடும். அதன் பிறகு பக்குவம் அடைஞ்சா நாதனம் நாஜனம் நான் சுந்தரி மாதிரி கூட நம்ம வந்து செயல்படலாம். ஆனா அந்த பக்குவம் வர்றதுக்கு வந்து நமக்கு நம்முடைய குரு நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா? நாம் அந்த நிலையில இருக்கணும், நம்ம வந்து பறைசாற்றி கொள்ள முடியாது. ஸோ அதனால ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவே வந்து அவரே பக்த ரூபம் தான் சொல்லியிருக்கார் இல்லையா? நான் ஒரு பக்தன், அந்த பாவத்தை மட்டும் தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அவர் ஸ்வயம் வந்து பகவானாக இருந்தும் அவர் வந்து அவ்வாறு சொல்லலை. அதனால வி டோன்ட் ஹவ் எனி அத்தாரிட்டி. இந்த மாதிரி நான் வந்து ஒரு தூய பக்தர், நான் எல்லாமே எனக்கு தெரியும், நான் பண்றது எல்லாமே ரைட் அப்படிங்கிறது எல்லாமே இந்த நான் என்னது அகங்காரத்தினுடைய அந்த பண்பை வந்து அதிகமா நாம வந்து வளர்த்துட்டே போனோம்னா கண்டிப்பா நம்ம வந்து எந்த இலக்கு அடையணுமோ அந்த இலக்கு கண்டிப்பா அடைய மாட்டோம். Hare Krishna, ma'am. Sorry for interrupting, ma'am. இன்னைக்கு ஈவினிங் பக்தி சாஸ்திரி, சாரி, பக்தி வைபவ் யூ டேக்கிங் at 5 o'clock இல்ல? ஆமா, 4:30. ஸோ எல்லாரும் ஐ டெல் யூ த ரீசன் லேட்டர். எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணோம், ஏன்னா வி ஆர் பிரசன்டிங் ஃபார் வியாச பூஜா. ஸோ ஈவினிங் வந்து கொஞ்சம் எல்லாரும் வீடியோ ஆன் பண்றதுக்கு இப்பமே சொல்லிடுறேன், மேக்கப் போட்டுட்டு வருவாங்க. அது ஒரு போட்டோ பிடிச்சிருங்க மேம், ஸ்கிரீன்ஷாட். யார் மேக்கப்? எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணலன்னா அதான் எனக்கு அர்த்தம். ஓகே, 4:30 ஆக்சுவலி. சாரி 4:30. ஓகே, ஸோ அதனால வந்து எல்லாரும் ஒரு போட்டோ, ஐ டாக் டு யூ அபவுட் இட் இந்த ஆஃப்டர்நூன். ஸோ 2-3 போட்டோஸ் எடுத்துருங்க மேம். If possible, I'll also come in between. I'll also take You some only stuff. come and take. You only come and take. I'll also take, but இப்போ மேக்கப் ஆன் பண்ணும் வீடியோ, அதனால sure. சரி, ஓகே. எல்லாரும் ஐ திங்க் எல்லாருமே வந்து இப்பமே வீடியோ ஆன் பண்ணா ஒரு ஸ்னாப் எடுத்துருவேன். அப்படியே எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. இருங்க, நான் வந்து ஐ வில் மேக் இட் as a gallery view so that everyone ஏன்னா இதே டீம் வந்து ஈவினிங் இருக்க மாட்டாங்க, அதனால ஜஸ்ட் எல்லாரும் ஒரு 2 minutes வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா ஓகே. நான் 1 minute கொடுக்குறேன். சாரி மேம், அர்ஜென்ட், அதனால தான். பிரபு ஜஸ்ட் கால் நாமினேஷன். நோ ப்ராப்ளம், ப்ளீஸ் டேக் அப். சோ நைட்டி போட்டுருக்கோங்க, துப்பட்டா போடுங்க ப்ளீஸ். எல்லாரும் துப்பட்டா போடுங்க ஃபர்ஸ்ட். ஒன்லி துப்பட்டா. இல்ல, மெயின்லி நைட். Thank you. அது சுடிதார் மாதாஜி. I understand. சுடிதார் இஸ் ஓகே மாதாஜி, நைட்டிக்கு சொல்றேன். அது கூட துப்பட்டா இருந்தா தான் பெஸ்டா இருக்கும். அது ஓகே. எல்லாருமே ஜானகிராம் பிரபுஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. ஐ திங்க் ஆனாவல மாதாஜி. ஒரு நிமிஷம் எங்க இருக்கீங்க? எனக்கு உங்களுக்கு ஆன் பண்ண வைக்க முடியாது. ஸ்டாப் மேம் எல்லாம் ஐ அம் டேக்கிங் இன் தி வியூ மேம், கேலரி வியூ. கேலரி வியூ தான் நான் பண்ணிருக்கேன். யா, ஐ ஹவ் டன். மேம் வீடியோ ஆன் பண்ணலனா ஆர்டர் இருக்கு. சோ ஓகே, வீடியோ ஆன் பண்ணவங்கள only with videos எடுக்கறேன் மேம். நோ ப்ராப்ளம். 1 செகண்ட் இருங்க மேம், 1 செகண்ட். 34 devotees are there. 34. First we'll do existing சொல்றேன். I'll do hide non video participants. Perfect மேம். ஒரு செகண்ட் மேம், I'll just take a screenshot. இருங்க, உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஷிஃப்ட் இல்ல not required. கோர்ஸ் பண்ணா ஓகே. போஸ்ட் ஷிஃப்ட் print screen. ஐயோ நான் காணுமே. இருக்கேன். பத்மா மாதாஜி எங்க இருக்கீங்க? அச்சோ போயிடுச்சு. என்ன எப்படி போச்சு? ஒரு நிமிஷம், கேலரி வியூ தான் வச்சிருந்தேன். அது ஸ்பீக்கர் ஆன் பண்ணிருக்கேன் மாதாஜி நானு. ஓ, थैंक यू. வந்துச்சு. கண்ட்ரோல். ஐ திங்க் இப்பதான் பார்க்கிறதுக்கு பிளசண்டா இருக்கு. சித்ரகேசினி மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி, அனுசயா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி. சோ மாதாஜி இங்க 9:10 மாதாஜி. இங்க 9:10 ஆங்க. 9:10. நோ ப்ராப்ளம். நோ ப்ராப்ளம், இட்ஸ் ஃபைன். டிவோட்டி only. மாதாஜி என்னோட வீடியோ தெரியுதுங்களா மாதாஜி? யாரு பேசுறது? வசந்தி மாதாஜியா? எஸ் யூ ஆர் வெரி மச் விசிபிள். ஓகே மாதாஜி. ஓகே, மதனா மாதாஜி, மீனாட்சி சுப்பிரமணிய மாதாஜி, புவனேஸ்வரி மாதாஜி, பாக்யலட்சுமி குருசாமி மாதாஜி, இவங்க எல்லாம்
பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணவே இல்லையே. பிரேமா மாதாஜி நிறைய பேர் இருக்காங்க. ரேவதி மாதாஜி ஓகே ஓபன் பண்ணிருக்காங்க. மகாலட்சுமி மாதாஜி மாதாஜி எல்லாருமே எல்லாரும் ஆன் பண்ணுங்களேன். குட்டி குட்டியா எல்லாருமே பெருசா தெரியும். இத்தனை ரொம்ப பேர் மேக்கப் எல்லாம் தெரிய மாட்டீங்க, டோன்ட் வரி. துப்பட்டா வந்து ஏன் போடுறோம்னா நைட்டி தெரிய கூடாதுன்றதால. ஆமா, நைட்டியா இருந்தா துப்பட்டா போட்டுக்கோங்க. நைட்டியா இருந்தா துப்பட்டா போடுங்க. மாதாஜி இந்தியாவுக்கு வந்துட்டேன் மாதாஜி. மீனாட்சி மாதாஜி பேசுறேன் மாதாஜி. வெரி நைஸ். ஓ ரொம்ப வெரி நைஸ். கஷ்டப்பட்டு ஃபிளைட் எல்லாம் மாத்தி மாத்தி வந்து சேர்ந்தேன். ஓ ஓகே. வந்து சேர்ந்துட்டு ஒரே அம்மா போட்டுடுச்சு நேத்துல இருந்து. நான் டைரக்டா இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் நாமினிஸ்டர் பிரபுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன். சோ தயவு செஞ்சு நீங்க உங்க ஃபேஸோ உங்க துப்பட்டாவை பாத்துக்கோங்க. ஏன்னா நான் செக் பண்ண முடியாது என்னால. Fine, fine, இல்ல fine. அப்புறம் அதனால கிளாஸ் இன்டரப்ட் பண்ணிட்டேன், சாரி. No problem. Fine. மேம் ஐ நீட் அ சிமிலர் திங் ஃபார் பக்தி வைபவ் ஆல்சோ மேம். நானே எடுக்கிறேன். நீங்க 5 o'clock வாங்க, வந்து நீங்க நைஸா எடுத்துட்டு போங்க. எல்லாருமே ஆன் பண்ணி வைக்க சொல்றேன். ஐ திங்க் நிவேதிதா மாதாஜி நான் இப்பதான் பாக்குறேன். நம்பிட்டேன் மேம். சோ பபிதா மாதாஜி தான் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா கிருஷ்ணா மாதாஜி. பபிதா மாதாஜி எங்க இருந்தாலும் குல்லா வச்சு ஐடென்டிஃபை பண்ணி. ம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காணும் மேம். இருக்காங்க பாருங்க பபிதா மாதாஜி இங்க கிரீன் குல்லா கலர். இல்லைன்னா நான் ரெகக்னைஸ் பண்ண மாட்டேன் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஐ திங்க் திஸ் இஸ் குட் எனஃப். நாளைக்கு வந்து வீடியோ ஆன் பண்ணாத அவங்க வேணா மேக்கப் போட்டுட்டு வந்து நாளைக்கு வீடியோ ஆன் பண்ணுங்க. அது இன்னொரு போட்டோவா எடுத்துக்கலாம். சரிங்களா? தேங்க்யூ ஸோ மச் மேம். நாளைக்கு கேன் ஐ ரிக்வெஸ்ட் யூ டு கம் லிட்டில் ஏர்லி மேம், லைக் 6:20 or so. 15 I'm available. 6:50. சீக்கிரம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும். சாரி ஃபார் இன்டரப்ஷன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜியை காணோம். ஜெயந்தி மாதாஜி காணோம். அவங்களுக்கு இதுல போட தெரியாது மாதாஜி. அவங்களுக்கு வர மாட்டேங்குது மாதாஜி. போட்டேன் மாதாஜி. வீடியோ வரல மாதாஜி. போட்டேன் மாதாஜி. வரல மாதாஜி. பார்த்தேன், காணோம். வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ ஆல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஃபைன். இப்போ நம்ம பிரேயர்ஸோட வில் கோ இன்டு தி செஷன். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். அஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம் இப்போ 4வது ஸ்லோகம். மாதாஜி சாரி மாதாஜி. கீச்சு கீச்சுன்னு ஒரு சத்தம், எக்ஸ்ட்ரா சத்தம் எல்லாம் ரொம்ப வருது. ஒன்றும் பண்ண முடியாது, யாரோ சவுண்டு. எல்லாரையும் மியூட் பண்ணியிருக்கேன். யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் மியூட் பண்ணியிருக்கேன். ரைஸ் பண்ணாதவங்களது பார்க்க. ஓகே ஃபைன். நிவாசதோய திரிவினாத்ம புத்தேஸ் ததஸ்ததோதாவதீபோ அடல்யாம் क्वचित् सा वाद्योदित पांसु धूम्रा तिसो न जानाति रजश्ललाक्षः. Yes,
விஜயகுமாரி மாதாஜி வாசி. हरे कृष्णा माता जी। निवासतोय द्रविणात्मबुद्धिस् ततस्ततो धावति वो अडल्यां क्वचिच्च वात्योतितपांसु तूम्रा दिशो न जानाति रजस्ललाक्षक. நிவாச வசிக்கும் இடம், தோய தண்ணீர், திரவின செல்வம், ஆத்ம புத்தி. அவள் ஆத்மா அல்லது தன்னை உலகப் பொருட்கள் என்று கருதுகிறாள். தத தத இங்கும் அங்கும், தாவதி அவன் ஓடுகிறான், போ ஓ மன்னனே, அடவ்யாம் வாழ்க்கை என்னும் அக்காட்டுப்பாதையில், கொச்சிச்ச சில நேரங்களில், வாத்யா சூறைக்காற்று தூசியினால், விஜயகுமாரி மாதாஜி உங்களது வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஒரு இடத்துல இருந்து படிங்க, ஒரே இடத்துல இருந்து படிங்க, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ரஜ வல அக்ஷ அவனது கண்கள் அத்தூசியினால் மூடப்பட்டிருக்கும் அல்லது மாதவிலக்கு நாட்களில் அவன் மனைவியால் அதிகம் கவரப்படுகிறான். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அன்பார்ந்த மன்னனே, உலகம் என்னும் காட்டுப்பாதையில் செல்லும் மனிதனின் புத்தியானது வீடு, மனைவி, மக்கள், செல்வம், உறவினர் போன்றவர்களினால் பலியாகின்ற காரணத்தினால் அவன் வெற்றியினை தேடி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஓடிக்கொண்டிருக்கிறான். சில நேரம் அவனது கண்கள் சூறாவளி காற்றில் எழும் புழுதியினால் மறைக்கப்படுகின்றன. அதாவது அவனது காம இச்சையினால், அவனது அழகிய மனைவியால், குறிப்பாக அவளது மாதவிலக்கு நாட்களில் அதிகம் கவரப்படுகிறான். இவ்வாறு அவனது விழிப்புணர்ச்சி அப்போது மறைந்து போவதால் தான் எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம் என்று அவனால் காண முடியவில்லை. பொருளுரை. இல்வாழ்க்கை கவர்ச்சி மனைவியிடமே உள்ளது என்பர். ஏனென்றால் பாலியலே இல்வாழ்க்கையின் மையமாக இருக்கின்றது. என் மைதுனாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம். தனது மனைவியை கவர்ச்சியின் மையமாக வைத்திருக்கும் லோகாயத மனிதன் இரவும் பகலும் மிகவும் கடினமாக உழைக்கிறான். வாழ்வில் அவன் அனுபவிக்கும் ஒரே இன்பம் பாலியல் உறவு ஒன்று மட்டுமே. அதனால் கர்மிகள் பெண்களினால் நண்பர்களாகவும் மனைவியராகவும் கவரப்படுகின்றனர். உண்மையில் அவர்களால் பாலுறவு இன்றி உழைக்க முடியாது. எனவே மனைவி சூறாவளி காற்றுடன் ஒப்பிடப்படுகின்றாள். அதிலும் அவள் இவ்வாறு குறிப்பாக மாதவிலக்கு நாட்களிலேயே ஆகும். இல்லற வாழ்க்கையின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பவர்கள் மாதத்தில் ஒரு முறை மட்டுமே உடலுறவு கொள்கின்றனர். அதுவும் மாதவிலக்கின் இறுதியில் மட்டுமே. இச்சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கும் ஒருவனது கண்கள் அவனது மனைவியின் அழகினால் வெல்லப்படுகின்றன. இவ்வாறு அச்சூறை காற்று புழுதியினால் ஒருவனது கண்கள் மறைக்கப்படுகின்றன. இக்காம இச்சை உடையவன் தனது உலகின் செயல்கள் அனைத்தும் தேவர்களால் கவனிக்கப்படுகின்றன என்பதை அறியவில்லை. அதிலும் குறிப்பாக அவனது செயல்கள் சூரிய பகவானால் கவனிக்கப்பட்டு அவனது மறுபிறப்பின் கர்மத்திற்காக பதிவு செய்யப்படுகின்றன. வான சாத்திர கணக்குகளை சோதிட சாத்திரம் என்பர். இச்சோதிடத்தின் காரணமாகவே உலகம் பல்வேறு நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களிலிருந்து வருகிறது. ஜோதி சாஸ்தா என்னும் அறிவியல் ஜோதியின் கணக்கின்படியே நமது எதிர்காலம் குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஒளிக்கோளங்களான விண்மீன்கள், சூரியன், சந்திரன் போன்றவை கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு சான்றாக இருக்கின்றன. இவ்வாறு அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட உடல் அளிக்கப்படுகிறது. காம இச்சை உடையவனின் கண்கள் வாழ்க்கை ஆகிய சூறை காற்றின் புழுதினால் மறைக்கப்படுவதால் அவனது செயல்கள் பல்வேறு நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களினால் கவனிக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகின்றன என்பதை அறிவதில்லை. இவ்வாறு அறியாதிருப்பதினால் கட்டுண்ட ஆத்மா தனது காம இச்சையினை திருப்திப்படுத்துவதற்காக பல்வேறு வகையான பாவ செயல்களில் ஈடுபடுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்ருஷ்ய ஜில்லி ஸ்வனகர்ண சூல லூலூக வாக்பின்
यदीतान्त्रात्मा अपुण्यवृक्षान् शरयते क्षुधार्तितो मरीचितेयानि अभिधावति क्वचेत्. यस्, कलावती माताजी वासी. हरे कृष्ण माताजी. Correct. अत्रुष्य जिल्लीस्वनकर्णक्सूल ऊलुगवाक्पिन् त्यतितान्तरात्मा आपुण्यवृक्षान् स्वयते श्रुतार्तितो मरीसीतेयानि अभितावति क्वचेत्. அத்ருஷ்ய கண்ணுக்கு புலனாகாத ஜில்லி சில்வண்டுகளின் அல்லது ஒரு வகையான தேனீக்களின் ஸ்வன ஒலியினால் கர்ண சுல அவனது செவிகள் இன்னல் படுகின்றன. ஊழுக ஆந்தைகளின் வாகிபி ஒலி அதிர்வுகளினால் வியதித்த மிகவும் துன்புற்று. அந்த ஆத்மா அவனது மனமும் இதயமும் ஆபுண்ய விருட்சான் மலர்களோ கனிகளோ இல்லாத பாவ மரங்கள் ஸ்ரயத்தே அவன் தஞ்சமடைந்து ஸ்ருத பசியிலிருந்து அர்த்தித்த துன்புற்று மரீசி தேயானி பாலைவனத்தின் காணல் நீர் அபிதாவதி பின்னால் ஓடி குவச்சித் சில நேரங்களில். மொழிபெயர்ப்பு: உலகில் அலைந்து கொண்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மா சில நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத சில்வண்டுகளின் இரைச்சலை கேட்டு அவனது காதுகள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகின்றன. சில நேரங்களில் மலர்களும் கனிகளும் இல்லாத மரத்தை தஞ்சமடைகிறான். அவன் மிகுந்த பசியின் காரணமாகவே அந்த மரத்தை அணுகி பின்னர் இவ்வாறு துன்பமடைகிறான். தாகத்தினால் தண்ணீர் வேண்டி காணல் நீர் மீது மோகம் கொண்டு அவன் அதன் பின்னால் ஓடுகிறான். பொருளுரை: பாகவத நெறிமுறைகள் காழ்ப்புணர்ச்சியிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்றிருக்கும் மனிதர்களுக்கு உரியது என்று அந்த நூலிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. பரமோ நிர்மக்சரானாம் உலகமானது காழ்ப்புணர்ச்சியுடைய மனிதர்களினாலேயே நிரப்பப்பட்டிருக்கிறது. ஏன் ஒருவன் தனது வல்வட்டத்திற்குள்ளேயே அதிகம் புறங்கூறப்படுகிறான். இதுவே காட்டில் கண்ணுக்கு புலனாகாத சில்வண்டுகளின் இரைச்சலோடு ஒப்பிடப்படுகிறது. ஒருவன் சில்வண்டினை காண முடியாது, ஆனால் அவன் அதன் ஒலியினை கேட்க முடியும். இதனால் அவன் துன்புறுகிறான். ஒருவன் கிருஷ்ண உணர்விற்கு வரும் பொழுது செவி கசக்கும் வார்த்தைகளை தன் உறவினர்களிடமிருந்து கேட்கிறான். இது உலகின் இயற்கையாகும். காழ்ப்புணர்ச்சி கொண்டோர் புறங்கூறுவதனால் ஒருவன் தனது மன துன்பத்தை தவிர்க்க முடியாது. மிகுந்த துன்பத்தினால் ஒருவன் தீயவன் உதவியினை நாடுகிறான். ஆனால் உதவிக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனெனில் அவனிடம் புத்தி கிடையாது. இதனால் உயிர் ஏமாற்றம் அடைகிறான். இது பாலைவனத்தில் காணல் நீரை தேடி ஓடுவது போன்றதாகும். இச்செயல்கள் எவ்வித நல்வினைகளையும் ஏற்படுத்துவது இல்லை. மாயா சக்தியின் இயக்கத்தினால் ஒரு கட்டுண்ட ஆத்மா பல வழிகளில் இன்னல் படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Thank you மாதாஜி. क्वचित् विदो यया सरिदो अभियादि परस्परं शालशद निरन्दः आशात्य त्वां क्वचित् अग्नितप्तो निर्विद्यते क्वच यनश्य हृदाशुः. Yes, Vasini. Yes, Prema Mataji Vasini. பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்கோ. ஜெயந்தி மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசி. மாதாஜி 6வது ஸ்லோகம் தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வாசி. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். हरे कृष्ण माताजी. क्वचित् विदो याग सरिदो अभियादि परस्परं शाला सता निरन्दक
आसात्यादवां क्वचित् अग्निदप्तो निर्विद्यते क्वच अनाशर ஹிருதசாதாசுக क्वचित्. சில நேரங்களில் விதோயா நீரின் ஆழம் படிக்கிறேன் மாதாஜி. தரித ஆறு அபியாதி அவன் நீராடவோ குளிக்கவோ செல்கிறான். பரஸ்பரம் ஒன்று மற்றொன்று சா மேலும் ஆல ஆலாசதோ விரும்புகிறான். நிரந்த உணவியின்றி ஆசாத்யா பவித்தல் தாவம் இல்வாழ்க்கையின் காட்டுத்தீ நிர்வித்யதே சோர்வடைகிறான். ஏதோ ஒரு இடத்தில் சா மேலும் அனஷா துஷ்டர்களையும் திருடர்களையும் ஒத்த அரசர்கள் ஹிருத எடுத்துக் கொள்கின்றனர். அசு செல்வம் அவனது உயிரை போன்று மதிக்கும் செல்வம். மொழிபெயர்ப்பு: சில சமயம் கட்டுண்ட ஆத்மி ஆழமற்ற ஆற்றில் குதித்து விடுகிறான், அல்லது உணவு வேண்டி தானம் செய்யும் பண்பில்லாத மனிதர்களிடம் இறக்கிறான். சில நேரங்களில் காட்டுத்தீயை போல் தகிக்கும் இல்வாழ்க்கையில் கிடந்து இடர்படுகிறான். சில நேரங்களில் தான் உயிராக மதித்த செல்வம் அனைத்தும் வருமான வரி என்று பெயரால் ஆள்வோரால் கொள்ளையடிக்கப்பட்டது கண்டு வருந்துகிறான். பொருளுரை: கோடை சூரியன் சுட்டரிக்கும் பொழுது ஒருவன் சில நேரம் அக்கொடுமை நீங்க வேண்டும் என்று ஆற்றில் குதிக்கிறான். ஆனால் ஆற்றிலோ மணலை தவிர நீரில்லை என்றால் அவன் தன் கால்களை முறித்து கொள்ள நேரிடலாம். கட்டுண்ட ஆத்மா எப்போதும் துன்ப நிலைகளையே அனுபவிக்கிறான். சில சமயம் அவன் தவறான நண்பர்களின் உதவியை நாடுவது நீரில்லாத ஆற்றில் குதிப்பதற்கு சமம். இதனால் அவனுக்கு எந்த விதமான நன்மையும் விளையப் போவதில்லை. அவன் தன் எலும்புகளை இதன் மூலம் முறித்து கொள்கிறான். சில நேரங்களில் உணவு பற்றாக்குறை காரணமாக ஒருவன் தானம் செய்ய இயலாதவனையோ அல்லது தானம் செய்ய விருப்பம் இல்லாதவனையோ தேடி போகலாம். சில சமயம் ஒருவன் காட்டுத்தீயோடு ஒப்பிடப்பட்டிருக்கும் இல்வாழ்க்கையில் ஈடுபடுகிறான். சம்சார தாவாவை விட லோகா ஒருவன் ஆள்வோரால் அதிக வரி விதிக்கப்படும் பொழுது மிகுந்த வருத்தம் அடைகிறான். இவ்வாறு வரி விதிக்கும் போது ஒருவன் தனது வருமானத்தை மறைக்கிறான். அரசாங்கத்தின் வரித்துறை அலுவலர்கள் மிக்க கண்காணிப்புடனும் உறுதியுடனும் அவனது பணத்தை எல்லாம் எடுத்து சென்று விடுகின்றனர். அதனால் கட்டுண்ட ஆத்மா மிகுந்த துன்பம் அடைகிறது. இவ்வாறு மக்கள் மண்ணுலகில் மகிழ்ச்சி அடைய முயற்சித்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இக்காட்டுத்தீயில் மகிழ்ச்சி அடைய முயற்சிப்பது போன்றதாகும். காட்டுத்தீயை வைத்து கொளுத்த ஒருவன் அங்கு போக வேண்டிய தேவையில்லை. நீ தானாகவே அங்கு பற்றி கொள்கிறது. அதுபோல் குடும்ப வாழ்விலோ உலக வாழ்விலோ ஒருவர் கூட மகிழ்ச்சியின்றி இருக்க விரும்புவதில்லை. ஆனால் இயற்கை விதிகளினால் கலவைகளும் துன்பங்களும் பலவந்தமாக அனைவரின் மீதும் திணிக்கப்படுகின்றன. அடுத்தவன் பாதுகாப்பினை நம்பி இருப்பது இழிந்ததாகும். ஆகையினால் வேத நெறிப்படி ஒவ்வொருவரும் சுதந்திரமாக வாழ வேண்டும். சூத்திரர்கள் மட்டுமே சுதந்திரமுடன் வாழ்வதற்கு இயலாதவர்கள் ஆவர். அவர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக பிறருக்கு தொண்டு செய்ய வேண்டியுள்ளது. சாத்திரங்கள் கலவு சூத்திர சம்பவாக என்று கூறுகின்றன. இக்கலியுகத்தில் தலைகள் உடலை காப்பதற்கு அனைவரும் பிறர் கருணையை சார்ந்தே இருக்கின்றனர். அதனால் எல்லோருமே சூத்திரர்களாகவோ கருதப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டத்தின் கலியுகத்தில் மக்களுக்கு நன்மை செய்யாமலேயே மக்களிடம் அரசாங்கம் வரி வசூலிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அனாருஷ்ய வினக்ஷந்தி துஷ்பிஷா பீடிதாக. கலியுகத்தில் மழையும் பொய்த்து போகும். அதனால் உணவு பற்றாக்குறை ஏற்படும். மக்களும் அரசாங்கத்தின் வரி விதிப்பு கொடுமைக்கு ஆளாவர். இதனால் குடிமக்கள் அமைதியான வாழ்க்கைக்கான ஏமாற்றத்துடன் தங்கள் வீடுகளை விட்டு நீங்கி காற்றுக்கு செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த 3 ஸ்லோகங்கள் பார்க்கலாம். பிரேமா மாதாஜி, நீங்க நாளைக்கு வாசிங்க. நான் உங்களை அழைச்சேன், நீங்க எடுக்காததுனால தான் ஜெயந்தி மாதாஜி கொடுத்தேன் நான். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வாசிங்க. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते.
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஓகே, ஸோ நம்ம இப்போ என்னென்ன படிச்சிருக்கோம்னா, முதல் ஸ்லோகம் இந்த 19வது அத்தியாயம், இந்த 19 ஸ்லோகங்கள் இந்த 13வது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதனுடைய இன்னும் விரிவான ஒரு விளக்கம் தான் வந்து நாம 14வது அத்தியாயத்துல வந்து 41 ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். ஸோ இங்கே முதல் ஸ்லோகம், அங்கேயுமே முதல் ஸ்லோகம். ஸோ இங்க கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இல்லையா, அவனுடைய வாழ்நிலையை பற்றி தான் பேசுறோம். ஸோ அவனுடைய ஸ்தூலம் சூக்ஷ்மம் மனசு இல்லையா, அதாவது ஸ்தூலம் சூக்ஷ்மம் மற்றும் வந்து இது ஆன்மா, இந்த மூன்றுடைய செயல்பாடுகளை பற்றி விளக்குறது தான் இந்த அத்தியாயமே. ஓகே, ஸோ இங்க இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எது சொல்றதுன்னா, நாம் ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரியா வந்து ஒரு காற்றுக்குள்ள வந்து போனோம்னா அங்க போயிட்டு நம்முடைய அதாவது இந்த காடு என்பது இந்த பௌதீக உலகம் இல்லையா, இந்த ஜீவன் வந்து அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அவன் செய்யக்கூடிய செயல்கள் தான் இல்லையா. இந்த ஒரு ஸ்லோகம் வந்து அதுதான் எடுத்துரைக்கிறது. நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்குறோம், என்ன விற்கணுமோ அதெல்லாம் விற்கிறோம் இல்லையா. ஸோ நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்குறோம், நமக்கு தேவையே நம்ம வந்து உற்பத்தி செய்யறவங்களா இருந்தா விற்கிறோம், இல்லை வந்து நம்மகிட்ட உற்பத்தி இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட வாங்குறோம் இல்லையா. ஆனா இதனால வந்து அந்த ஜீவன் வந்து ஆனந்தம் கொள்கிறான்னா நித்தியமான ஆனந்தம் கிடையாது, தற்கால ஆனந்தம் கிடைக்கலாம். ஒன்று நினைத்து கிடைக்காமல் போனா அதுல நமக்கு கோபமும் வரலாம். ஸோ மேலும் இந்த 14வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகமும் அதுதான் சொல்றது ஆக்சுவலி. ஸோ அந்த ஸ்லோகத்திலுமே வந்து கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா இந்த பௌதிக உலகத்திற்குள்ள வந்து பௌதிக ஆனந்தத்திற்காக இங்க வந்து வரான் இல்லையா. ஸோ பௌதிக உலகத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வச்சு அவன் வந்து அனுபவிக்கணும், ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால அவன் என்ன ஆகிறான், இந்த மாயைக்கு அவன் கட்டுப்பட்டவனாக மாறிவிடுகின்றான். ஸோ ஆனா இது வந்து அதனால என்ன ஆகுதுனாக்கா, அவனுடைய செயல்களுடைய விளைவுகளால் அவன் வந்து அநேக துன்பங்களை வந்து அனுபவிக்கிறான். ஆனா எதனால அவன் அனுபவிக்கிறான்னு கூட சில சமயத்துல வந்து தமசி குணத்துல இருந்தா அதுவுமே தெரியாம போகும். ஓகே, ஸோ மேலும் அந்த மாதிரி துன்பம் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு இருக்காதா, இந்த துன்பத்துல இருந்து நம்ம வெளியேற முடியாதா அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், ஸோ அதற்கான வழியை வந்து தேடுறோம். மேலும் இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழ்றது என்பது கஷ்டம். ஆனா அதே ஒருத்தர் வந்து ஒரு தூய பக்தருடைய திருவடிகள்ல வந்து தஞ்சம் அடைந்தா நம்ம வந்து கண்டிப்பா அதாவது இந்த உலகத்துல வாழ்றதுக்கான சங்கடம் என்பது எதுவுமே இருக்காது. ஸோ ஆனா எது வரைக்கும் நாம ஒரு தூய பக்தரிடத்துல இருந்து நம்முடைய சமர்ப்பணத்தை தெரிவிக்காம இல்லையா, வித்தவுட் அசோசியேஷன் இல்லையா, ஸோ அந்த சாது சங்கமும் இல்லாம வந்து நம்ம வந்து எதையுமே வந்து சாதிக்க முடியாது. ஸோ 2வது ஸ்லோகம் என்ன ஆகணும்னாக்கா, இந்த ஜீவனுக்கு இருக்கக்கூடிய 6 புலன்களை பத்தி பார்க்கணும். இந்த 6 புலன்கள் என்ன பண்ணணும்னாக்கா சக்தி வாய்ந்தது இல்லை இந்த புலன்கள், அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கூட நேற்று நான் கொடுத்தேன் நான். ஓகே, ஸோ அதெல்லாம் இந்த புலன்கள் எல்லாம் தவறான வழிக்கு வந்து வழிவகுக்கக்கூடியது தான் இந்த மனசு. ஸோ அதனால நம்ம வந்து இந்த பக்தியில வந்து போகணும், கிருஷ்ண உணர்வுல போகணும்னாக்கா நம்முடைய சம்பாத்தியத்துல வந்து அதாவது நம்ம வந்து ஒரு இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்பெண்டிங் நம்ம வந்து இந்த புல நுகர்ச்சிக்காக வந்து செலவிட்டுறதை விட பகவானை திருத்தொண்டுக்கு உபயோகப்படுத்தலாம். ஆனா நாம அதை செய்யறது கிடையாது. ஏன்னா நாம கட்டுண்ட நிலையில இருக்கிறதுனால நமக்கே வந்து மனசு வராது கொடுக்கறது இல்லையா. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து நாம் என்ன பண்றோம், புலன் நுகர்ச்சிக்காக அந்த பொருளை வந்து உபயோகப்படுத்துறோம். நெக்ஸ்ட் இது வந்து ஒன் மோர் திங் என்னன்னாக்கா, ஒரு குடும்ப தலைவன் வந்து எவ்வளவு கடினமாக உழைத்து கொண்டு வந்தாலும் ஸோ வீட்டில் வந்து என்ன இருக்குனாக்கா, ஸோ அவர் சம்பாதித்து வச்ச அந்த செல்வத்தை எல்லாமே வந்து கரைக்கிறதுக்காக தான் வந்து பிள்ளைகளும் மனைவியுமேன்றதை வந்து படித்தோம். ஸோ அதனால ஒரு அதாவது ஒரு கஞ்சத்தனமா இருக்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க, இது வந்து இந்த இதுல வருது. ஸோ 14th சாப்டர்ல வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மேப்பிங், செகண்ட் ஸ்லோகத்துக்கு மேப்பிங், செகண்ட் அண்ட் தேர்டுக்கு மேப்பிங் இல்லையா.
தேர்ட் ஸ்லோகம் வந்து 4, 5, 6, 7 கூட. ஏன்னா கோல்டு பத்தி அதுல தான் வருது. ஓகே, தங்கம். தங்கம் கலிபுருஷன் எங்க இருக்கான்னா 5வது இடம் வந்து தங்கம் தான். எங்க நமக்கு வந்து அதிகமான தங்கத்தை சேர்க்கணும்ன்ற அந்த உந்துதல் இருக்கோ, அது வந்து அது எதனுடைய இது பொறாமையினுடைய பண்பு அதனிடமிருந்து தான் தோன்றுகிறது. ஓகே, ஸோ நம்ம கிட்ட நிறைய தங்கம் இருக்குன்னா நம்முடைய உடன் பிறந்தவர்களோ இல்லை நமக்கு சொந்த பந்தத்துலயோ அவ்வளோ நகையா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா, அவ்வளோ தேவையே இல்லையே அப்படின்வாங்க. அப்படின்னா அவங்களுடைய சிம்பிளா அவங்க வந்து அடுத்து ஆப்புலண்டா இருக்கிறவங்கள பார்த்து அவங்களுடைய ஆப்புலன்சி வந்து கரெக்ட் கிடையாதுன்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹிப்போக்ரட்டிக் வே ஆஃப் திங்ஸ் எல்லாமே பார்க்கலாம். தான் ரொம்பவுமே கிரேட்டு, இல்லைன்னா தான் ரொம்ப சாக்ரிஃபைஸ்லாம், மேலும் வந்து அதாவது தியாக மனப்பான்மையோட அது வந்து ரொம்ப எளிமையாகவும் இருக்கிறத வந்து அவங்க பிரகடனப்படுத்திக்குவாங்க. ஸோ அந்த இது வந்து மிக மிக தவறானது ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க வந்து மனைவி என்னன்னாக்கா தன்னுடைய அதாவது சந்தோஷத்திற்காக வந்து தன்னுடைய சந்தோஷம்னு சொல்றதை விட குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்காக கணவன் சம்பாதியத்தை வந்து அவங்க கண்டிப்பா நற்காரியங்கள் எல்லாம் ஈடுபடுத்தணும்னு செயல்படுவாங்க. ஆனா உண்மையான நற்காரியம் என்னன்றது தெரியாம தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. எந்த சம்பாத்தியம் வந்து முழுவதும் பௌதீகத்திற்கே உபயோகப்படுத்துறதோ அந்த அத்தகைய சம்பாத்தியம் வந்து பௌதீக சம்பாத்தியம், அதற்கு கர்ம பலன் உண்டு, நன்மை தீமை உண்டு, அதை அனுபவிக்கிறதுக்கு நாம கண்டிப்பா நாம தயார்படுத்திக்கணும். ஸோ மேலும் வந்து அதாவது இது குள்ளநரிக்கு வந்து அதாவது நம்முடைய மனைவி மக்கள் வந்து நம்முடைய சம்பாத்தியத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உபயோகப்படுத்தி கொண்டு விட்டால் இல்லையா, அது அந்த இது வந்து அந்த பண்பு வந்து அதாவது நரியினுடைய சுபாவத்தோட இந்த அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து டென்ஸ் பவர்ஸ் கிரகஸ்த ஆசிரமத்தை பத்தி பலன் கருதும் செயல்களை பத்தி சொல்றது நெக்ஸ்ட். ஓகே, ஆனா இது வந்து நம்ம இந்த இந்த பௌதீக வாழ்க்கை வந்து நித்தியமற்றது என்று தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்லி நாம் என்ன பண்ணணும், ஸோ அதுலேயே வந்து படுத்து நம்ம உரளக்கூடாது. ஓகே, நாம் நெக்ஸ்ட்டு நன்மை பயக்க வல்லக்கூடிய அத்தகைய செயல்களில் வந்து நாம் அடுத்தவங்களுக்கும் நன்மை நமக்கும் நன்மை அப்படி ஒரு செயலை நாம் ஈடுபடணும். மேலும் இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு மாயை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே வந்து இந்த பிரபஞ்சம் உண்மைதான், ஆனால் தற்காலிகமான நிலையை கொண்டது அப்படின்றது, நிச்சயமான வந்து உண்மை கிடையாது அப்படிங்கும் பொழுது ஸோ நம்முடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலி அகங்காரத்தினுடைய இதில் வந்து நிற்கிறது. ஸோ அந்த மாதிரி அதாவது மோகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பலம் கருதும் செயல்கள் வந்து அதாவது மனசு வந்து லயித்து விட்டால் ஸோ அவன் என்ன பண்ணுவான், ஸோ அதாவது இதுதான் நித்தியமானது அப்படின்ற ஒரு மனசை வந்து எடுத்துட்டு வந்துடுவான். அதை வந்து அடைஞ்சே தீரணுன்றதுக்காக அவனுடைய செயல்பாடுகளை வந்து பக்குவப்படுத்துவான் இல்லையா. ஸோ அட் எனி காஸ்ட் நான் அதை அடைஞ்சே தீரணும், அதுதான். அதனால வந்து இந்த மாதிரியான பண்புகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விலங்குகள் கூட நீங்க பார்க்கலாம் இல்லையா. விலங்குகள் என்ன பண்ணும், ஸோ விலங்குகள் வந்து ஒன்றை கொன்று ஒன்றை தின்னக்கூடிய அந்த மாதிரி கார்னிவோரஸ் அனிமல்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ரொம்ப பதுங்கி இல்லையா, எங்க இறை கிடைக்கிறது என்றதை வந்து பார்த்து தாவி ஒரு சான்ஸ் கூட கொடுக்க மாட்டாங்க இல்லையா. இப்போ மான் வந்து ஒரு புலியிடத்துல சிங்கத்திடத்துல வந்து சிக்கி கொண்டு விட்டால் அவ்வளவுதான் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான நிலைகள். ஸோ எதுவுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கந்தர்வபுரம் ஸோ இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஸ்தலங்களை பத்தி சொல்றது. ஓகே, ஸோ இது வந்து தேர்டு ஸ்லோகம். ஓகே, 4வது ஸ்லோகம் வந்து இன்டெலிஜென்ஸ் பத்தி சொல்றது. நிவாசத்தோய திவினாத்ம புத்திஸ் இல்லையா, இன்டெலிஜென்ஸ். தத் புத்திஸ்னாலே இன்டெலிஜென்ஸ். ததஸ்ததோ தாவதீபோ அடல்யாம் क्वचित् स वाद्योतित पांसु तुम्रा சிசோதனா ஜானாதி ரதஸ்தலக்ஷஹ. ஸோ மேலும் வந்து ஜடபாரதர் வந்து கண்டினியூ பண்றார். உலகம் என்னும் காட்டுப்பாதை, அதாவது இந்த பிரபஞ்சம் எனக்கூடிய அந்த பாதை இல்லையா, காட்டுல செல்லும் மனிதர்களின் புத்தியானது இல்லையா. நம்முடைய புத்தி எப்படிப்பட்டதுன்னா வீடு, மனைவி, மக்கள், செல்வம், உறவினர் போன்றவர்களால் பலியாகின்ற காரணத்தினால் அவன் வெற்றியினை தேடி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிறான். 100% ரெனவுன்ஸ்ட் ஆர்டர் போறவங்கலாம் இதுதான் செய்யணும் இல்லையா. ஸோ ரெனவுன்ஸ்ட் ஆர்டர்னா அதாவது துறவரத்துக்கு போறது, அதாவது தன்னுடைய வாழ்க்கை நிலை ஓகே இனிமே நம்ம வாழ்ந்து இந்த சம்சாரத்திலிருந்து நம்ம ஒன்றும் பண்ண போறதில்ல,
அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் வரும்போது அவர் சந்நியாசத்திற்கான அந்த மார்க்கத்தை தேடுறார். ஆக்சுவலி மற்றொரு இடத்துல தேடிக்கொண்டிருப்பான். சில நேரம் அவனது கண்கள் சூறாவளி காற்றினால் எழும் புழுதியால் மறைக்கப்படும். ஸோ இதுவுமே உண்டு. அதாவது அவனது காம இச்சையினால் என்ன ஆறான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சூறாவளி காற்று வந்தால் நம்மளால நேராக பார்க்க முடியுமா? கண்ணை திறந்து வச்சுட்டு கண்டிப்பாக முடியாது. கண்ணை மூடின்னு தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? கண்ணை மூடிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு அகலணும்னு நினைப்போம். அது போலதான் ஒரு காம இச்சையினால் அவனது அழகிய மனைவியால் குறிப்பாக அவளது மாதவிலக்கு நாட்களில் அதிகம் ஈர்க்கப்படுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிகமான புலன் நுகர்ச்சி இல்லையா? அதாவது ஒரு ரிஃபார்மேட்ரி இது மாதிரி கிடையாது. அதாவது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது மாதம் ஒரு முறை தான் வேத சாஸ்திரங்கள்ல புலன் நுகர்ச்சியே அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனா பெண் மீது தன்னுடைய மனைவி மீது இருக்கக்கூடிய மோகத்தினால் என்ன பண்ணுவாரு, அதாவது ஒரு மனிதன் என்ன பண்றன்னா ஈர்க்கப்படுகின்றான். ஓகே, ஸோ இவந்தோ அவங்க வி ஷுட் நாட் அவங்கள அந்த காலகட்டத்தில் அதனால தான் மாதவிலக்கு நாட்கள் செப்பரேட்டாக உட்கார வச்சிருந்தாங்க. அவங்கள எந்த ஒரு அதாவது சமையல் வேலைக்கு கூட அவங்கள அலோவ் பண்ண கிடையாது. இந்த ஒரு கஷ்டத்துக்கும் ஆளாக கூடாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் உடல் அநேக விதமான வலியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பெண்கள் இருப்பாங்க. அப்போ வில் ஃபீல் வெரி டவுன். அந்த சமயத்துல ஹெல்த் வைஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ரொம்ப கஷ்டமான ஒரு பிசிக்கோட உட்காந்துருப்போம் இல்லையா? மேஜர்லி இதுதான். சில பேருக்கு தான் வலியே இல்லாத மாதவிலக்கு. ஆனா மேஜர்லி வயிறு நிறைய வலிக்கக்கூடிய அதுதான் இருக்கும். ஓகே, சில பேருக்கு இப்போ எக்ஸ்ட்ரீம் கேசஸ் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடிவயிறு தொடை இதெல்லாமே ஒரு அப்படியே பிடிச்சிக்கிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வலி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வலியோடையுமே இருக்கக்கூடியவங்களுமே உண்டு. சில பேருக்கு உடம்பு என்ன ஒரு 3 நாளைக்கு எழுந்துக்கவே முடியாது மாதாஜி, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆமா, நிறைய பேருக்கு ஆனா ரீசெண்டா இதெல்லாம் எதுக்குனால நமக்கு அப்படி வருதுன்னா நம்முடைய உணவு முறைகள் சரி கிடையாது. ஓகே, நாம எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நான் பக்தர்கள் வீட்டில் சமைச்சு சொல்றவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு நான் இது சொல்லலை. இதுக்கு அந்த கண்டிஷன் கிடையாது. இன் ஜென்ரலா எது வேணாலும் கிடைச்சா எப்படி வேணாலும் சாப்பிட்டு எப்படி வேணாலும் என்னுடைய காலத்தை நான் கழிச்சிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் இது. ஓகே, ஸோ எது வேணாலும்னாக்கா அந்த ஹோட்டல் எந்த ஹோட்டலாக இருந்தாலும் போய் வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்களால என்ன ஆகுதுனாக்கா உடல்ல தேவையற்ற அழுக்குகள் எல்லாமே அதாவது அதெல்லாம் குடிக்கொள்ள ஆரம்பிக்கிறது இல்லையா? அதனால நம்ம உடல் உபாதைகள் அதாவது தாங்கிக் கொள்ள வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த இதுவுமே அதனால்தான். இவ்வாறு அவனது விழிப்புணர்வு அப்போது மறைந்தது போனான். அப்போ அந்த மாதவிலக்கு காலகட்டங்களிலும் கூட பார்த்தீங்கன்னா அவரால் பொறுத்துக்க முடியல. ஒன்று வெளியில போயிட்டு அதாவது தகாத உறவு முறைக்கு பிரயத்தனம் பண்ணுவாங்க. இல்லைன்னா மனைவியை கூட பார்த்தீங்கன்னாக்கா இம்சை. ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ இதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சிலதெல்லாமே பெண்களால் வெளியில சொல்ல முடியாது. ஸோ சிலது அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் உண்டு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, ஸோ இதெல்லாம் ஏன் இவ்வளோ வெட்ட வெளிச்சமாக சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் தவறுகள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலகட்டங்களில் பெண்ணுக்கு நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாமே ஒரு வீக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம அவங்களுக்கு சகாயமாக இருக்கணுமே ஒழிய அதை விடுத்து அவங்களுக்கு நம்ம உபதிரவமாக இருக்கவே கூடாது. ஓகே, ஸோ என் மைதுனானி என்றாலே செக்ஸ் இன்டெலிஜென்ஸ். ஓகே, கிரகமேதி அப்படிப்பட்டவங்க ஸோ கிரகஸ்தான் கிடையாது, கிரகமேதி இல்லையா? யார் ஒருத்தர் அதாவது புலர்நுகர்ச்சி செயல்களில் இருக்காங்களோ அவங்களுடைய இதெல்லாமே இந்த மாதிரியான நிலைகள் தான். இட் இஸ் நாட் ஒன்லி த செக்ஸ். நம்ம வயிற்றுக்கு போகக்கூடிய உணவு கூட அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, அதிகமாகவும் தூங்கக்கூடாது, குறைவாகவும் தூங்கக்கூடாது, அதிகமாகவும் என்ஜாய் பண்ணக்கூடாது, மிக குறைவாகவும் என்ஜாய் பண்ணக்கூடாது. எல்லாமே மிதமாக இருக்கும் இல்லையா? ஸோ கவர்ச்சியின் மையமாக வைத்திருக்கும் லோகாயுத மனிதன் இரவும் பகலும் என்ன நினைப்பான், என்னுடைய மனைவி மக்களுக்கு நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதலை அதனால கடினமா உழைக்க ஆரம்பிப்பான். வாழ்வில் அவன் அனுபவிக்கும் ஒரே இன்பம் என்பது என்னன்னா பாலியல் உறவு ஒன்று மட்டும்தான். அதனால் கர்மிகள் பெண்களினால் நண்பர்களாகவும் மற்றும் மனைவியராகவும் கவரப்படுகின்றனர். உண்மையில் அவர்களால் பாலுறவின்றி உழைக்க முடியாது. ஸோ இதுதான் காரணம். ஸோ ஒருத்தருடைய மனசு உத்வேகம் அடைக்கணும்னா அவங்க எந்த மாதிரியான
ஆனந்தத்தை அனுபவித்தால் அவங்களால உத்வேகத்தோட வந்து செயல்பட முடியும் என்பது அந்த நபர் தான் தீர்மானப்படுத்துவார். அவரு அதாவது உணவுக்கு அடிமையா இருக்காரா இல்ல புலனுணர்ச்சிக்கு அடிமையா இருக்காரான்றது அந்த அந்த நபரை பொறுத்து. ஆனா இந்த இடத்துல இதுதான் ஹையஸ்ட் இல்லையா? இதை விட ஹையஸ்ட் டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே கிடையாது இல்லையா? அதனாலதான் இந்த செக்ஸ் லைஃப்பை பத்தி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் உண்மைதான். நமக்கு படிக்கும் பொழுது எப்படிராப்பா படிக்கிறதுன்னு கூட இருக்கலாம். இல்லைன்னா வந்து கிஷில பிரபுபாதர் எப்படி இதெல்லாம் எழுதியிருப்பார்னு நினைக்கலாம். ஆனா அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு இல்லையா? அந்த காரணம் என்பது உண்மையானது. ஸோ அந்த காரணம் என்பது பரம்பொருளை கொடுக்கக்கூடியது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அது நம்ம பொய்மையாக நாம எடுத்துக்கவே முடியாது. ஓகே. ஸோ நம்முடைய குறைகளை தவிர்த்து நாம நேர்மையான நிலையில வந்து செயல்படுறதுக்கு நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். அதை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி அதாவது ப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் மற்றும் வந்து இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் நாம அதாவது மனசு செயல்பட ஆரம்பித்தால் ஸோ அவர்கள் வந்து அதிகமான பாவத்தை தான் வந்து சம்பாதிப்பாங்க. ஓகே. இல்லற வாழ்க்கையின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பவர் மாதத்தில் ஒரு முறை மட்டுமே தான் வந்து உடலுறவு கொள்கின்றனர். இதுதான் அங்கீகரிக்கப்பட்ட வேத சாஸ்திரங்களுடைய கொள்கை. ஆனா இது எத்தனை பேர் சாத்தியக்கூறு என்பது தெரியாது. அதாவது மாதவிலக்கின் இறுதியில் மட்டும்தான். ஸோ தட் அப்போ நேச்சுரலாவே என்னது குழந்தை பிறப்பு வந்து தவிர்த்துடுவாங்க இல்லையா? ஸோ இல்லைன்னா குழந்தை கருவுற செய்து அதன் பிறகு நமக்கு குழந்தை தேவையில்லைன்றதுக்காக அபார்ஷன் பண்றது இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் நிறையவே உண்டு. ஓகே. அதனால அந்த பெண்ணினுடைய உடல் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் யூட்ரஸ்ல. ஸோ இந்த அபார்ஷன்லாம் பண்ணும்போது should be taken care in a well way. இல்லைன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த யூட்ரஸ்க்குமே வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலைக்கு செல்லும் என்று சொல்வார்கள். அதனால எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியுமே வந்து அதனுடைய பாதிப்பு என்னன்ற தெரிஞ்சுக்கணும். அந்த செயல் செய்யணுமான்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகுதான் நாம் செயலுக்கே வந்து இறங்கி போகணும் இல்லையா? ஸோ இவ்வாறு தவறான வழியில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமே தவறுதான். அது நம்மளை வந்து கீழான ஒரு நிலைக்கு தான் இட்டு செல்லும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இக்காம இச்சை உடையவன் தனது உலகின் செயல்கள் அனைத்தையும் தேவர்களால் கவனிக்கப்படுகின்றன என்பதை அறிவதில்லை. ஸோ அவனுக்கு வந்து எந்தெந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தூலம் ஒர்க் பண்ணுது, சூக்ஷ்மம் ஒர்க் பண்ணுது இல்லையா, ஆன்மா ஒர்க் பண்றது, இதெல்லாம் வந்து வேறுபடுத்தி பார்க்கணும். ஓகே. மேலும் நாம நம்முடைய செயல்படும் தன்மையினுடைய என்னென்ன இதெல்லாம் நம்ம ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறதுமே நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம எல்லாம் படிக்கிறது மொத்தமே வந்து இட் இஸ் த இல்லிசிட் செக்ஸ் ரிலேஷன்ஷிப் தான். இது அதுலேயும் மற்றும் வந்து தவறான முறையில மனைவியையுமே நம்ம துன்பப்படுத்துறது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்னா அந்த அளவுக்கு புலன்களுக்கு அடிமையாகிருத்தல். இந்த இடத்துல புலன் நுகர்ச்சி செயல்களை பற்றி மட்டுமே இந்த ஸ்லோகத்துல படிக்கிறோம். ஓகே. ஸோ இது வந்து நம்ம எத்தனை ஸ்லோகங்கள் இப்போ நம்ம 4 தினம் படிச்சுட்டு இருக்கோம். 4 5 4 இல்லையா? ஸோ இந்த 4 வந்து 4 5 6 வந்து 14வது சாப்டர் கம்பேரிசன். அது வந்து 6 இல்ல 7 வரைக்கும் எழுதிக்கோங்க மாதாஜி. இனிமே 8 வரும். இங்க 4வது ஸ்லோகம் வந்து இந்த 13வது அத்தியாயத்துல 4வது ஸ்லோகம் வந்து 8வது ஸ்லோகம் வந்து 14ஆம் அத்தியாயத்திற்கு ஒத்த கருத்துடையது. ஓகே. மேலும் இதே வந்து இந்த அதாவது 4வது ஸ்லோகம் இது வந்து 8 மாத்திரம் கிடையாது 9ம் கூட அப்படிங்கறத எழுதி வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ வாழ்க்கை கவர்ச்சி மனைவிடமே உள்ளது என்பர். ஓகே. ஏனென்றால் அதாவது ஹென் மைத்தினாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம். துச்சம் அப்படின்னா அதை வந்து இக்னோர் பண்றது. தனது மனைவியின் கவர்ச்சியை மையமாக வைத்திருக்கும் லோகாயுத மனிதன் இரவும் பகலும் உழைப்பான். ஆனா நைட்ல தனக்கு வந்து தேவையானதை வந்து மனைவி கவனித்துக் கொள்வாள் இல்லையா? அதுவேதான் அதாவது தன்னுடைய பரம திருப்தியா நினைச்சிட்டு இருப்பார். உண்டு, இந்த மாதிரி மனிதர்களுமே உண்டு. இல்லைன்னா பிரபுவாதர் இங்க எழுதவே மாட்டார். ஓகே. மெஜாரிட்டி ஆஃப் ஹியூமன்ஸ் ஆர் இன் திஸ் ரேஸ் ஒன்லி. ஓகே. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. அதனால் கர்மிகள் பெண்களினால் நண்பர்களாகவும் மனைவியராகவும் தவறப்படுகின்றனர் இல்லையா? சும்மாவே இன்னொரு பிறன்மனை கூட வந்து ஈர்க்கப்படுறதுக்கான காரணம் கூட இந்த பாலுறவு உணர்ச்சி தான். ஓகே. உண்மையில் அவர்களால் பாலுறவின்றி உழைக்கவே முடியாது. அதுதான் அவங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் டானிக் அப்படின்னு நினைப்பாங்க.
எனவே மனைவி சூறாவளி காற்றுடன் ஒப்பிடப்படுகிறாள். அதிலும் அவள் இவ்வாறு குறிப்பாக இந்த நாட்களே ஆகும். இல்லற வாழ்க்கையின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பவர்கள் மாதத்தில் ஒரு முறை மட்டுமே இந்த மைத்துனாதி அதாவது அனுஷ்டிக்கப்படலாம். ஸோ அதுவும் அந்த மாதவிலக்கு முடிஞ்ச உடனே இம்மிடியட்டா. அதுமே 10 நாள் ஐ திங்க் அந்த மாதிரி வரும்போது அந்த மறுபடியும் இன்னொரு அந்த எக் ஃபார்மேஷன் எனக்கு ஃபுல்லாக எக்ஸாக்டாக தெரியாது. ஆனால் அந்த ஸ்பெர்ம் போய் ஃபர்டிலைஸ் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் 10th டே மேலே, அந்த 10th to 15th டே உள்ள எந்த பர்டிகுலர் டே நமக்கு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் மட்டும்தான் கரு அதாவது கரு தங்கும். ஓகே, அதாவது குழந்தை கர்ப்பம் தரிக்கிறதுக்கான அந்த காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டங்களில் ஸோ அதாவது குழந்தை வேணான்னா ஸோ இந்த மாதிரி செய்வாங்க, குழந்தை வேணும்னா அந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ஸோ இயற்கையிலே குடும்ப கட்டுப்பாடு எனக்கூடிய அந்த இதெல்லாம் தேவையற்ற ஒன்றாக பிரபுபாதர் அதெல்லாம் கண்டிச்சிருக்கார். குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷனே செய்யக்கூடாது. ஆனால் நம்ம காலகட்டங்கள் எல்லாமே அதுதான் மெயினாகவே வச்சு நம்ம செய்துட்டு இருக்கோம் இல்லையா. நமக்கு அதனுடைய தாத்பரியம் என்னன்றதே தெரியாது இல்லையா. ஸோ அதிலும் குறிப்பாக அவரது செயல்கள் சூரிய பகவானால் கவனிக்கப்பட்டு அவர் மறுபிறவின் கர்மத்திற்காக பதிவு செய்யப்படுகின்றன. ஸோ அதாவது வான சாஸ்திரம், கணக்குகளை, ஜோதிட சாஸ்திரம் என்ப இஜோதிடத்தின் காரணமாக உலகம் பல்வேறு நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் வருகிறது இல்லையா. ஜோதி சாஸ்தா, அதாவது ஜோதியின் கணக்கின்படி நமது எதிர்காலம் குறிப்பிடப்படுகிறது. ஸோ அந்த ஜாதகத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது ஒளி கோள்களான விண்மீன்களும் இல்லையா. ஸோ விண்மீன்கள் மற்றும் சூரியன், சந்திரன் போன்றவை கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு சான்றாக இருக்கின்றது. கண்டிப்பா இல்லையா. கட்டுண்ட ஆத்மாவுடைய செயல்களுக்கு இவங்க எல்லாருமே சாட்சிதான். இவ்வாறு அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட உடல் அளிக்கப்படுகிறது இல்லையா. அந்த ஜீவனுக்கு அதாவது இந்த மாதிரி உடல் அவன் மரணிக்கும் பொழுது எந்த கர்மத்தை வச்சிருந்தானோ பேலன்ஸு, அவனுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படிப்பட்டதின் மேல லைத்து இருந்ததோ தெரியாது. அது போல ஒரு அதாவது உயிர் வாழை நமக்கு ஜனிக்கும். இவ்வாறு அவனது ஒரு குறிப்பிட்ட உடல் அளிக்கப்படுது. காம இச்ச உடையவனின் கண்கள் வாழ்க்கை ஆகிய சூறை காற்று புழுதினால் மறைக்கப்பட்டிருப்பதால் அவனது செயல்கள் பல்வேறு நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களினால் கிடைக்கப்பெறுமா, கவனிக்கப்படுமா அப்படிங்கிறது தான் அவனுடைய கேள்விக்குறி. ஓகே, அப்படின்னா என்ன வாழ்க்கைனாக்கா, ஒரு குறிப்பிட்ட உடல் நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய உணர்வுகள் என்பதுமே எந்த குணாதிசயத்தோட நம்ம இருக்கோன்றது சொல்லப்படுறது. ஆனா அப்படிப்பட்ட மனிதன் ரெகுலேட்டட் லைஃப், அதாவது பிரின்சிபல் லைஃப் ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட அந்த செயல்களை மட்டும்தான் நாம செய்யணும். அது மட்டும்தான் அனுமதி. அதை தவிர்த்து வேற எதுவுமே அனுமதி கிடையாது இல்லையா. இவ்வாறு அறியாதிருப்பதினால், அதை தெரிஞ்சுக்காம தான் நாம் கட்டுண்ட ஆத்மா தனது காம இச்சையினை திருப்திப்படுத்துவதற்காக பல்வேறு வகையான பாவ செயல்களில் ஈடுபடுகின்றான். அத்ருஷ்ய ஜில்லி ஸ்வன கர்ணசூல ஊலூக வாக்பின் ப்யதி தராந்தாத்மா அபுண்ய விருஷான் ஸ்ரயதே சுரார்த்திதோ மரிஷிதேயானி அபிதாவதி க்வசித். எஸ், உலகில் அலைந்து கொண்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மா சில நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத சில்வண்டுகளின் இரைச்சலை கேட்டு அவனது காதுகள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகின்றது. அதாவது நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஆனா நமக்கு சிலது இப்போ பத்மா மாதாஜி இமீடியட்டா சொல்லிடுவாங்க. இங்க யாராவது சத்தம் வந்தாலே இமீடியட்டா அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காதுகள் கேட்கக்கூடியது இன்னலாக அவங்க ஃபீல் பண்றாங்க, இமீடியட்டா சொல்லிடுவாங்க இல்லையா. ஆனா சில பேர் அந்த இறைச்சலை இக்னோர் பண்ணிட்டு கேட்கக்கூடியவங்களுமே உண்டு. அதனால ஒவ்வொருத்தர் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்றத பொறுத்து தான் இங்க. ஓகே, ஸோ நம்ம எந்த மாதிரி பண்புகளுக்கு நாம அதாவது அக்வஸ்டம் ஆயிருக்கோன்றதை பொறுத்து தான். அதாவது எந்த மாதிரி குணாதிசயத்தோட நாம செயல்படுறோம் இல்லையா, அதை ஒரு விஷயத்த நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்முடைய செயல்களுமே வெளிப்பாடு வரும். ஸோ ஒரு விஷயத்த நம்ம ஒரு பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகும் பொழுது எத்தனை சத்தம் இருந்தாலும் கூட நாம ஃபோக்கஸ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது ஹையர் லெவல். ஓகே, ஆனா நாம் அந்த ஹையர் லெவல் நாம் அச்சீவ் ஆகல. நாம் இன்னும் அந்த கடைநிலையிலும் கொஞ்சம் அந்த பாதையில தான் நாம போயிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல
நாம சின்னதா இருந்தாலுமே நாம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதுன்றது வந்து தெளிவா நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணிடுறோம் இல்லையா? சில நேரங்களில் மலர்களும் கனிகளும் இல்லாத மரத்தை தஞ்சம் அடைகின்றான் அப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு இடத்த போய் சேர்றது. ஓகே, அவன் மிகுந்த பசியின் காரணமாகவே அந்த மரத்தை அணுகிய பின்னர் இவ்வாறு துன்பம் அடைகின்றான். தாகத்தினால் தண்ணீர் வேண்டி காணல். இப்ப எவ்வளவு ஊமைகள் பாருங்க இதுல. அதாவது தன்னுடைய இச்சையை வந்து அவன் எப்படி வந்து திருப்திப்படுத்திக் கொள்கிறான் என்பதை வந்து அந்த மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாம, சோ எந்த ஒரு அதாவது உபயோகமற்ற ஒரு இடத்துக்கு கூட ஒருத்தன் வந்து இது தகாத உறவுமுறை இது இல்லையா? அதனால இந்த தகாத உறவுமுறையினால என்ன கிடைக்கும்? அவனுக்கு வியாதி தான் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து அணுகிய பிறகு அவன் இவ்வாறு துன்பம் அடைகின்றான் அப்படின்னா அவனுக்கு ஏற்படக்கூடியது என்னது? உடல் உபாதைகள் எல்லாமே ஏற்படுகிறது. சில பேருக்கு இது இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா HIV எய்ட்ஸ் நோய் எல்லாமே வருது இல்லையா? இதெல்லாம் எதனால? தகாத உறவுமுறை. இந்த பிரபஞ்சமே அந்த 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 ஒரு இதுல சூழல்ல தான் வந்து சுத்தின்னு இருக்கு இல்லையா? ஏன்னா ஆப்போசிட் செக்ஸ் வந்து நம்ம எப்பவுமே ஈர்க்கப்படுறோம். அதனால என்ன ஆகுதுனாக்கா நம்முடைய உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் நாம் என்ன பண்றோம்? இந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டுறோம். வீட்டுல நமக்கு கிடைக்காதுன்னா வெளியில போயிட்டு நம்ம செயல்படக்கூடிய தன்மை இது வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். இது போத் ஜெண்டருக்குமே இது நிகழ வேண்டியதுதான் இல்லையா? ஒருத்தர் ரெனவுன்ஸ்டா இருந்தாங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி செயல்கள்ல வந்து அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்க வந்து பிற்காலத்துல வந்து துன்பம் அடையக்கூடிய நிலைக்கு போயிடுறாங்க. அதனாலதான் 2 பேருமே ஒத்த மனசோட போகக்கூடிய அந்த பாவம் இருக்கணும். இன்னொன்னு வந்து பேலன்ஸ்டான ஒரு இது வந்து புலனுகர்ச்சியுமே வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் சாஸ்திர விதிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இங்க வந்திருக்கிறதே நம்முடைய புலன் திருப்திக்காக வரல. நாம எதை மறந்தோமோ அதை நினைவு கொண்டு மீண்டும் அங்கே செல்வதற்காக வந்திருக்கோம். ஆனா இங்க வந்த பிறகு இங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய வஸ்துக்களுடைய அதனால் ஈர்க்கப்பட்டு அதுல என்ன ஆயிடுறோம்? நம்ம வந்து மூழ்கி போயிடுறோம் இல்லையா? சோ தாகத்தினால் தண்ணீர் வேண்டி காணல் நீர் மீது மோகம் கொண்டு அவன் அதனை பின்னால் ஓடுகின்றான். இப்போ பாலைவனத்துல வந்து இப்போ தூரம் இங்கிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அங்க தண்ணீர் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல வெயில் காலத்துல நீங்க ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனல் அப்படியே வந்து நெருப்பு எரியிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கண்ணால பார்க்க முடியுமா? இல்லையா? கண்ணால் நீங்க பாக்குறீங்க இல்லையா? அதாவது ஒரு மாதிரி தகதகான்னு ஒரு எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த நமக்கு கொஞ்சம் பயங்கரமா பூசும் மாதாஜி, கண்ணை திறக்கவே முடியாது. சோ அதாவது ஆனா உண்மையில அங்க நெருப்பு எரியறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஆனா அந்த அக்னியினுடைய அந்த ஜுவாலையினுடைய அந்த இது ஃபீலிங் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஓஷன் ஒரு கடல் ஓரத்துக்கு நம்ம போறோம். கடல் அந்த கரையோட நின்னுட்டு இருக்கும். அதை பார்க்கும்பொழுது எல்லா இடத்துலயுமே நீர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய எந்த அளவுக்கு அந்த கடல் விரிந்து பறந்து இருக்கின்றது என்று நம்ம அந்த கடல் ஓரத்துல நின்று பார்க்கும்போது நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியாது. ஆனா அந்த ஆகாயம் அதனோட மர்ஜார மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு தெரியும் இல்லையா? மேல இருக்கக்கூடிய அந்த ஆகாயம் வந்து அந்த கடல் நீரோட வந்து இணைந்து விட்டதாக நமக்கு தோன்றும். உண்மையிலேயே அது மாதிரி இருக்குமா? கிடையாது. தொடுவானம் மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே நீங்க கப்பல்ல எவ்வளவு தூரம் போனாலுமே வந்து எந்த காலகட்டத்திலுமே அந்த வானமும் அந்த கடலுமே வந்து தொடவே தொடாது இல்லையா? ஆனா நம்ம கண்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷன் கிடைக்கும் இல்லையா? அது போலதான் பாகவத நெறிமுறைகள் காழ்ப்புணர்ச்சியிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்று இருக்கும் மனிதர்களுக்கு உரியது என்று இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சோ அததான் பரமோ நித்திய நிர்மத்சரானாம் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஜென்மாதஸ்ய யதோ அன்பயாதிதரஸ்த சாத்தேஷ்வ அபிஜ்ஞாஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதயாதி கவயே முக்கியந்தி யத் சூரயா தேஜோ வாரி யதா வினிமயோ தேஜோ வாரி யதா வினிமயோ सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि धर्म प्रोजित यत्र कैतवत्र परमो निर्मत्सराणां सतां वेद्यं वास्तवमत्र वस्तु शिवतं तापत्रयोन्मूलनं श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परै ईश्वरा இல்லையா? यत्रो अत्र अवृद्य अत्र वस्तु शिवतम
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம். सत्यो अवृत्यते சுஷ்ருபி தட்சணா இல்லையா, சுஷ்ருபி இல்லையா. ஸோ இதெல்லாமே மங்களாச்சார ஸ்லோகங்கள். எப்பவுமே மனப்பாடம் பண்ணிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோ சுலபத்துல வந்து மனசுல தங்காது. நீங்க இன்னைக்கு படிச்சிருப்பீங்க, நாளைக்கு மறுபடியும் ரீகலெக்ட் பண்ண முடியாது. ஓகே, இது எனக்கு ஆன அனுபவம் இது. ஸோ நேத்தெல்லாம் நல்லா தான் சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு டக்குன்னு வராது இல்லையா. சத்யோ ஹிருதய அவருத்தியதே அத்ர கீர்த்திபி தட்சுனா, இது டக்குன்னு வரல. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த நிர்மத்சரானாம் சதாம் இல்லையா. சதாம் என்றால் அதாவது சதாம் என்றால் பக்தர்களை பற்றி சொல்றேன். ஓகே, பக்தர்கள். ஸோ நிர்மத்சரம் வந்து நம்ம வந்து இங்கே படிக்கிறோம். ஸோ அந்த இது எதுக்காக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸோ அதாவது பாகவத நெறிமுறைகளை வந்து நாம வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்னாக்கா, பொறாமையின்றி ஃபாலோ பண்ணணும்னா, அங்கே நிர்மத்சரம் எனக்கூடிய பதம் வந்து எந்த விதமா பொறாமை எப்போ வரும் சொல்லுங்க. எப்போ பொறாமை வரும்? நாம வந்து ஒரு அஃபென்சிவான ஒரு மோட்ல இருந்தா மட்டும்தான் பொறாமை வரும். இது பகவானை விட்டுருங்க. இப்ப நம்ம ஒரு 2 பேருக்கு மத்தியில வந்து உரையாடல் நடக்கிறது என்றால், அந்த நபரை நமக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணும்? நமக்கு அவங்களுடைய செயல்கள் எல்லாமே நமக்கு பார்த்தாலே விருப்பம் இருக்காது இல்லையா. ஸோ அந்த கோபம் வரும் நமக்கு. அது பிகாஸ் ஆஃப் என்னது, பொறாமை தான். ஓகே, அந்த நபர் வந்து நல்லவரோ கெட்டவரோ அது செகண்டரி. ஆனா நமக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய பொறாமை. அதனால அவங்களுடைய நெகட்டிவ் மட்டும்தான் நம்ம பார்ப்போம், பாசிட்டிவ் பார்க்கவே மாட்டோம் இல்லையா. ஸோ அது என்னது அது ஆக்சுவலி. அப்ப நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? அவங்களோட வந்து அஃபென்சிவா தான் பேசுவோம், நம்ம டிஃபென்சிவா பேச மாட்டோம். கரெக்டா? ஸோ அவங்களுடைய சார்பா நம்ம கண்டிப்பா பேச மாட்டோம், அவங்களுக்கு ஆப்போசிட்டான செயல் தான் செய்யும். ஓகே, அதனால இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்கா, மத்சரம்க்கு இன்னொரு அர்த்தம் வந்து அஃபென்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நாம அஃபென்ஸ் வந்து எதுக்கு கொடுக்குறோம்? ஸோ வி ஆர் கிவிங் டு த ஹோலி நேம். ஓகே, அதிகமாக குளோரிஃபை பண்ணாம இந்த தர்ம புரோஜிதா வத்ர கைத்திர பதம் அது எதுக்குனாக்கா, நாம சதுர்புருஷார்த்தங்களை மாத்திரமே நாம செயல்படுறதுனால இறைவனுடைய புனித நாமங்களுக்கு நாம வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கறது கிடையாது. ஓகே, அதனால அஃபென்சிவா நம்ம வந்து இது செயல்படுவோம். ஸோ எப்ப நாம ஆனா இந்த மிகப்பெரிய இந்த புராணம் வந்து என்ன பரிந்துரைக்கிறது என்றால், அந்த சதுர்புருஷார்த்தங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறது. ஓகே, ஸோ சதுர்புருஷார்த்தங்கள் இஸ் நாட் த ரெக்கமெண்டட் திங். ஓகே, ஸோ சதுர்புருஷார்த்தங்கள் வந்து நம்மளை வந்து மேலும் மேலும் பந்தப்படுத்தக்கூடிய செயலை தான் நம்மளை வந்து செயல்படுத்த வைக்கும். அதனால சதுர்புருஷார்த்தங்கள் வந்து இட் ஹாஸ் டு பி இக்னோர்ட். ஸோ இக்னோர்ட் இன் த சென்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் இருக்கணும். ஓகே, சதுர்புருஷார்த்தங்கள்ல நம்ம செயல்பட என்ன ஆகும்னாக்கா, நம்ம இன்னும் வந்து அதாவது ஒரு இலக்கை நோக்கி மட்டும்தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். மேலும் இன்னொரு கட்டுண்ட நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஸோ தர்மம் என்றால் தர்மத்துக்காக நான் வந்து என்னுடைய கடமையாற்றுவதற்காக நான் சதுர்புருஷார்த்தங்களை ஃபாலோ பண்றேன். அடுத்து வந்து அர்த்த மீன்ஸ் செல்வத்தை அபிவிருத்தி செய்யறதுக்காக நான் வந்து என்னுடைய அதாவது பலன் கருதும் செயல்களுக்காக இல்லையா. காமம் என்பது புலன் நுகர்ச்சிக்காக செயல்படுறேன். இதெல்லாம் தாண்டின பிறகு நான் வந்து மோட்சத்திற்காக இல்லையா. அப்படின்னா எல்லா சுச்சுவேஷன்ஸ்லயுமே வந்து ஒரு பலனை எதிர்பார்க்கறதுக்காக పప్పు పెట్టేస్తే బియ్యం తనిఖీ పెట్టాను కాయ తకాళి కట్ చేసి ఇది చేస్తాం చేస్తాం మునక్కాయ ముసుకొని பாய், குட் லக். ஸோ உலகமானது கால் புணர்ச்சியுடைய மனிதர்களாலே நிரப்பப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கவே மாட்டோம், அன்ஃபேவரபிளா தான் நம்முடைய செயல்கள்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வி ஆர் ஆல்வேஸ் பொசசிவ் இல்லையா. நம்மது மட்டும்தான் நமக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு உண்டு. அப்ப அடுத்தவங்களுக்கு நம்ம ஃபேவர் பண்றதுக்கு நமக்கு பெரிய மனசு இருக்கணும். அந்த மனசு நமக்கு மிக குறைவு. ஏன் ஒருவன் தன் உள் வட்டத்திற்குள்ளே அதிக புறங்கூறப்படுகிறான் இல்லையா. இதை நம்ம கண்டிப்பா பக்தர்கள் கூட்டத்திலேயே நம்ம இதை கண்டிப்பா செக் பண்ணணும். ஸோ நாம் எல்லாருமே ஒரு டீமா தான் ஒர்க் பண்றோம். ஆனா எல்லாருமே வந்து மனஸ்தாபங்கள் இல்லாம நம்ம செயல்படுறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. வெளி வட்டாரத்துல அது தட் இஸ் தேர், அது நமக்கு முன்னாடியே தெரியும். நார்மலான நான் டிவோட்டியாஸ் அசத் சங்கத்துல அது உண்டு, ஆனா சாது சங்கத்திலயுமே அது உண்டு
இல்லையா? எனக்கு ஏன் இது பண்ணல, ஏன் எனக்கு இதை கொடுக்கல, இல்லையா? இப்படி நம்ம ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நம்ம பேசுறோம் இல்லையா? சில சமயத்துல வந்து எனக்கு என்ன கொஸ்டின்ல வந்து இதை வந்து சொல்லணுமா, சொல்லவே பிடிக்காத நிலையில இருந்தாலும் சில சமயத்துல நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து தள்ளப்பட்டு விடுகின்றேன். உண்மையிலேயே அது மாதிரி பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனா வேற வழி இல்லாம சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்திற்கு தள்ளப்படுறேன் நான். அது சொல்லிட்டு எனக்கு மன வருத்தம் நிறையவே வரும். ஸோ அதாவது அது புறம் கூறப்படுகிற மாதிரி எனக்கே ஒரு தோணும். ஆனா வேற வழி இல்லாம பேச வேண்டிய நிலை. அப்பயாவது அவங்க வந்து இன்னும் தவறு இழைக்காம, இல்லையா, அவங்க வந்து இந்த பக்தியில வந்து நல்லா மேன்மையா போவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். அதுக்காக சொல்ல வேண்டிய நிலை. மேலும் இந்த பொசிஷன்ல இருந்து நான் அந்த ஆக்ஷன் எடுத்துதான் ஆகணும்ன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கும் தள்ளப்படுறேன். ஸோ அதே ஒரு நார்மல் கண்ட்ரிபியூட்டரா இருந்தா நான் கண்டிப்பா எதுவுமே கண்டுக்கவே மாட்டேன். எனக்கு என்ன சேவை கொடுக்குறாங்களோ அதை செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். இல்ல மாதாஜி, நீங்க சொல்றது நல்லதா இருக்குன்னு அவங்க புரிஞ்சிட்டு செய்யும் பொழுது நமக்கு மன வருத்தம் வராது இல்ல அது மாதாஜி? கண்டிப்பா எல்லாரும் புரிஞ்சுட்டா இப்போ ஒரு முகத்தோடு தான் நம்ம எல்லாருமே செயல்படும் இல்லையா? அந்த அந்த சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவங்களுடைய நன்மைக்கானது அப்படிங்கிறதுமே வந்து இப்போ ஒருத்தர் இருக்காங்கன்னா, இப்போ பத்மா மாதாஜினுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா இத்தனை வருடங்கள் அசோசியேஷன்ல அவங்க வந்து எதெல்லாம் கொடுத்தா நல்லபடியா ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி முடிப்பாங்க, எது அவங்களால பண்றதுக்கு சேலஞ்சிங் ஆகும் அப்படிங்கிறது வந்து எனக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? ஸோ அதற்கேற்றமாறு நம்ம வந்து இந்த சேவைகள் எல்லாம் நம்ம பகிர்ந்து கொள்ளும் பொழுது, எனக்கு இந்த சேவையை விட எனக்கு அந்த சேவை வேணும் அப்படிங்கிற பொழுது என்ன ஆகுதுனாக்கா, இப்போ அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும் இல்லையா? அது உண்மையிலேயே நல்லது கிடையாது. அடுத்தவங்களுக்குன்னு கொடுத்ததை வந்து நாம கேட்கவும் கூடாது இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலை. பிற்காலத்துல அவங்க செய்யாம போனா அப்ப அந்த சேவையை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னு சொல்லி வச்சா ஒருவேளை பண்ணலைன்னா எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட நம்ம போகும் இல்லையா? ஸோ அப்படி போனோம்னா அந்த சேவை வந்து மகத்துவம் பெறும். ஸோ ஆனா எனக்கு பிடிச்சது வேணும் இல்லையா, நான் சொல்றபடி எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற அந்த இது. இன்னொன்னு வந்து தவறாவே புரிஞ்சுட்டு தவறாவே போறது, ஸ்ட்ரெயிட்டா கேட்டா கூட அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள். இட்ஸ் வெரி டஃப் டு மேனேஜ். பக்தர்கள் இன்னொரு சேலஞ்ச் என்னன்னாக்கா அபராதங்கள். நம்ம இதை கேட்டா அது அபராதமா மாறிடுமோன்ற ஒரு யோசனையோட செய்ய வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அடுத்தவங்கள பத்தி நம்ம பேசுறது வந்து மிக தவறானது. அது அவங்க டைரக்டா அவங்க முன்னாடியே பேசுறது பெட்டர் தான். ஆனா அதையுமே அவங்க வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? இதுவே காட்டில் கண்ணுக்கு புலனாகாத சில்வண்டுகளின் இறைச்சலோடு ஒப்பிடப்படுகிறது இல்லையா? அதாவது அங்க அந்த மாதிரி ஒரு இப்போ நம்ம உஸ்ஸன் சவுண்ட் வருது இல்லையா? ஆனா அந்த இடத்துல நம்மளால எந்த வண்டு இருக்குன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த இறைச்சல் மட்டும் நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அது போலதான் ஒருவன் சில் வண்டினை காண முடியவே முடியாது. ஆனா அதனுடைய சவுண்டு சப்தத்தை மட்டும் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஆனால் அதன் ஒலியை கேட்க முடியும். இதனால் அவன் வந்து துன்புறுகிறான். அது ரொம்ப அநாயங்கான நாய்ஸா இருக்கும். காது வந்து கேட்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது போலதான் வாழ்க்கையும் கூட. ஒருவன் கிருஷ்ண உணர்வுக்கு வரும்பொழுது செவி கசக்கும் வார்த்தைகளை தன் உணவினர்களிடம் கேட்கிறான் இல்லையா? கண்டிப்பா வரும்பொழுது வீட்டுல வந்து நம்ம ஏதோ செய்யாத ஒரு தவறை செய்யற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்றைய வரைக்கும் கூட உண்டு இல்லையா? கிருஷ்ண உணர்வு எடுத்துட்டவங்க, பகவானுக்கு தொண்டு பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டுல வந்து சப்போர்ட் இல்லைன்னா இது வந்து அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து தான் செய்யறது ரைட்டா தவறான்ற அந்த மனசுல வந்து ஓடிண்டே இருக்கும் அது இல்லையா? ஏன்னா இதனால வந்து என்ன கிடைக்கும்னு தெரியாது இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய விஷயத்திலே எடுத்துக்கோங்க. நான் இனிஷியேஷன் எடுத்ததுனால என்னுடைய உறவினர்கள் வீட்டுல எங்கேயுமே நான் சாப்பிட்றது கிடையாது. இதை நான் என்னுடைய உறவினர்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போனப்போ ஐ டோல்ட் இன் வெரி வெரி சப்மிசிவா தான் சொன்னேன். ஆனா அவங்க அதுக்கு இமீடியட்டா முகத்தை தூக்கி வச்சுட்டு உள்ள போயிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் சைலண்டா வந்துட்டேன். என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி இல்லையா? ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கல. ஸோ நான் சொல்ல வேண்டிய நான் அப்புறமா சாரியும் கேட்டுட்டு வந்துட்டேன். சாரி அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு வந்தேன். என்னால் எங்கேயும் சாப்பிட முடியாது அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்னுடைய பிரபு என்ன சொல்றார், நீ செகண்ட் இனிஷியேஷன் போனோம்னா பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு பிறகு போ, இல்லை பொண்ணு கல்யாணத்துக்கு பிறகு போ அப்படின்னு அந்த பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, சீயிங் ஆல் தீஸ் திங்ஸ், இந்த அக்செப்டன்ஸ் கிடையாது. ஏன்னா பேசிக்கலி இதெல்லாம் ஏற்றுக்க கொள்ளக்கூடிய அந்த உறவினர்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வார்த்தைகள். ஸோ என்னுடைய கோசிஸ்டரானா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாகவே பேச 10 பேர்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. கிருஷ்ண உணர்வுக்கு வர்றது வந்து அது நாம இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு. அவங்களும் அதை செய்யணும். ஆனா அவங்களுக்கு நம்மளால எடுத்துரைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை.
பிளஸ் நம்ம அந்த கன்வின்சிங்கா பேசக்கூடிய அந்த குவாலிட்டியும் நம்ம கிட்ட இல்லை. அப்படிதான் நாம நினைக்கிறோம். அவங்க ஏத்துக்கலையேன்னு நினைக்கிறத விட நமக்கு அந்த குவாலிட்டி இல்லை. வி ஆர் நாட் பொசஸிங் தட் கிரேட் குவாலிட்டி டு கன்வின்ஸ், இல்லையா? ஸோ நம்ம எப்படி ஷீலா பிரபுபாதர் எத்தனை பேர் அவர் வந்து மாற்றி அமைச்சார், தட் இஸ் த குவாலிட்டி, இல்லையா? ஆனால் நமக்கு அந்த குவாலிட்டி கிடையாது, இல்லையா? நமக்கு கிடைச்ச இந்த 1% 1/2% குவாலிட்டி வச்சுட்டு நம்மளால எல்லாருமே மாற்ற முடியாது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, இல்லையா? இது உலகின் இயற்கையாகும். காழ்ப்புணர்ச்சி கொண்டோர் புறங்கூறுவதினால் ஒருவன் தனது மன துன்பத்தை தவிர்க்க முடியாது. கண்டிப்பா, இல்லையா? ஒருத்தர் நம்மளை பத்தி தப்பா சொல்லிட்டா அதை வந்து நம்ம அதனால ஏற்படக்கூடிய ஒரு க்ஷணம் ஃபீலிங்கை நம்மளால தவிர்க்க முடியுமா? உண்மையிலே அதை நம்ம அந்த மாதிரி அவங்க அப்படி சொன்னா கூட நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணுன்ற அந்த மனப்பக்குவம் இருந்தாலும் ஒரே ஒரு செகண்ட் நமக்கு அந்த பாதிப்பு என்பது ஏற்படுத்தும், இல்லையா? அதையுமே நம்ம வந்து தவிர்த்து போகக்கூடிய பக்குவத்தை வரவழைச்சுக்கணும். அதுதான் நம்ம பயிற்சி செய்யணும். உண்டு, நம்ம எல்லாருக்குமே உண்டு, இல்லையா? மிகுந்த உண்மையிலேயே அவங்க மேல நமக்கு அவங்க நம்மளை திட்டினா கூட பரவாயில்ல அப்படின்னு நம்ம போகக்கூடிய மனசு இருந்தாலும் ஒரு செகண்ட் நம்மள வந்து அவதூறு பேசிட்டாங்கன்னா அது வந்து ஒரு ஆழ் மனசுல வந்து பதிஞ்சிருக்கும், இல்லையா? சட்டுன்னு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையால. அதுக்கப்புறம் இட் வில் டேக் டைம் டு கோ ஆஃப் வெளியில. அதாவது அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம வர்றதுக்கு வந்து அன்னைக்கு முடியாது. ஆனா ஒரு 10 நாள் கழிச்சு நீங்க கேட்டீங்கன்னா அதே வீரியம் நம்ம கிட்ட இருக்காது, மறந்து போயிடுவோம். பிளஸ் அது போன போதுன்ற அந்த மென்டாலிட்டியோடு இருக்கும்பொழுது இன்னும் சுலபமா அதை வந்து விட்டு கொடுத்துருவோம் நம்ம, இல்லையா? அப்படிப்பட்ட இது. ஆனா சில பேர் அந்த சின்ன விஷயத்த கூட தாங்காம அவங்களோட சண்டை போட்டு அதை கிளியர் பண்ணி முடிச்சாதான் அவங்க வந்து அடுத்து அதாவது நிம்மதியா ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுபாவமும் உண்டு. மிகுந்த துன்பத்தினால் ஒருவன் தீயவன் உதவியினை நாடுகிறான், இல்லையா? அதாவது நம்ம யார்கிட்ட போய் என்ன கேட்கிறோம், அதாவது உதவி கேட்கிறோன்றது ரொம்ப முக்கியம், இல்லையா? ஸோ நம்முடைய துன்பத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, அவர் கெட்டவங்க கிட்ட கூட போய் நம்ம வந்து அவன்கிட்ட வந்து யாசகம் பெறதோ இல்லை வந்து அவன்கிட்ட வந்து உதவி கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். அவன் என்ன பண்ணுவான், நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான், இல்லையா? ஏனென்றால் அவனிடம் புத்தி கிடையாது, அதாவது நாடுகிறான், ஆனால் உதவிக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சோ இல்லை, ஏனெனில் அவனிடம் புத்தி கிடையாது. இதனால் உயிர் ஏமாற்றம் அடைகின்றான். இது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய காணல் நீருக்கு வந்து ஒப்பிடப்பட்டது, இல்லையா? இப்ப அப்படிப்பட்டவன்கிட்ட போய் நம்ம உதவி கேட்டு நமக்கு பெறாத பொழுது என்ன ஆகுதுன்னாக்கா நமக்கு ஒரு ஏமாற்றம். ஸோ இவன்கிட்ட கூட நமக்கு கிடைக்கலையேன்ற ஒரு ஃபீலிங், இல்லையா? அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா பாலைவனத்துல கண்டிப்பா காணல் நீர் தான், நீரே கிடையாது. ஆனா அது அங்க வந்து நீர் இருக்கு, அதை போய் பருகலான்னு நினைச்சிட்டு போகக்கூடியது யாருடைய தப்பு? நம்முடைய தப்பு தான். அது போல அதாவது தராதரம் இல்லைன்னா அந்த அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாத ஒருத்தர்கிட்ட தீயவர்கள் கிட்ட போய் நாம கேட்கக்கூடிய உதவி, அதையும் அவன் நிராகரிக்கும் பொழுது நாம் ஏமாற்றம் அடைகிறோம் பாருங்க. அந்த சுபாவத்திற்கு இது ஒப்பிடப்பட்ட. ஓகே, எவ்வளவு அழகான ஓமைகள்ன்றதை பார்க்கணும். இச்செயல்கள் எவ்வித விளைவுகளையும் ஏற்படுத்துவதே கிடையாது. மாயா சக்தியின் இயக்கத்தினால் ஒரு கட்டுண்ட ஆத்மா பல வழிகளில் இன்னல் படுகிறது. ஓகே, இந்த 5th ஸ்லோகம் வந்து எத்தனை ஸ்லோகங்கள்னாக்கா, அதாவது ஆல்ரெடி உங்களுக்கு 4th ஸ்லோகம் எழுதி வச்சுக்கோங்க. 8th and 9th ஸ்லோகம் வந்து 4th ஸ்லோகம். 5th ஸ்லோகம் வந்து 10, 11, 12. ஓகே, 3 ஸ்லோகங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 6th நாளைக்கு எடுக்கிறேன் நான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நிறைய டைம் எடுத்துட்டேன், 10 நிமிஷம் லேட். ஹரே கிருஷ்ணா, சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி, 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்ததால. இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்க நிறைய வாட்டி படிக்கணும், படிச்சா மட்டும்தான் புரியும். ஓகே, கம்பேரிஷன் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த கம்பேரிஷன் ஷீட் வச்சு உங்களுக்கு ஈஸியா நீங்க பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ எழுதாதீங்க. 14th சாப்டர் முடியும் பொழுது 13th இது அப்படிங்கறது ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க. 14th பண்ணும்பொழுது இதனோட இந்த ஓமை வந்து எப்படி பொருந்தோன்றத வந்து நீங்க வந்து அவர் யதார்த்தமான விஷயமா சொல்லியிருப்பாரு. அங்க ஓமை இருக்காது. அங்க வந்து டைரக்டா இந்த புலனுடைய இது அப்படிங்கிறது, இந்த அதாவது இன்டெலிஜென்ஸ் இது வந்து மனசு, இது புலன்களுடைய செயல்கள், இது வந்து இந்த கிராஸ் பாடி, இது ஜீவாத்மாவுடையது அப்படின்னு இந்த பண்புகளை வச்சு அவர் கிளியரா சொல்வார். குணாதி வந்து காட்டோட ஒப்பிட்டு அப்படியே பேசுறாங்க. இது வந்து ஒன்லி ஓமை. இங்க வந்து வெறும் ஓமை. இதுல ஓமை மட்டும்தான். இதுல ஓமை மட்டும்தான். அங்க வந்து நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யூ வில் பி ஸ்டடி. இங்கேயுமே அந்த கருத்துக்கள் சில கொடுத்திருக்காங்க, ஆனாலுமே இன்னும் அங்க டெப்தா வந்து சொல்றாங்க மாதாஜி. இப்ப காழ்ப்புணர்ச்சிங்கிறது கொசுக்கு, அத கொசுவை மட்டும் இங்க சொல்றாங்க, அங்க காழ்ப்புணர்ச்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து. ஆனா உண்மையிலே இதுல வாழ்க்கையில இப்ப 5th படிச்ச ஸ்லோகம் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம நிறையவே பார்த்திருக்கோம். நம்ம துன்பமான காலகட்டத்துல
அதாவது கேட்க கூடாதவங்க கிட்ட கூட நான் உதவி கேட்டேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போமா? கண்டிப்பா சொல்லியிருப்போம் இல்லையா? அப்படின்னா அவங்க கிட்ட போய் நம்ம உதவி வாங்கணும்னே நினைச்சிருக்க மாட்டோம். நம்முடைய திருஷ்டியில அவர் கெட்டவராக இருக்கலாம், ஆனா உண்மையிலே அவர் கெட்டவரா நல்லவரான்றது நமக்கு தேவையில்லை. ஆனா அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் கூட வந்து நாம எதுவுமே பெறாம வந்தோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங் நம்ம அப்போ இன்னும் வருத்தம் ஜாஸ்தியா இருக்கும். அப்படின்னா அவனுக்கு கூட நம்ம வேல்யூ இல்லை நினைக்கிறோமா இல்லையா? நினைச்சிருக்கோம். கண்டிப்பா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு இல்லையா? அதுதானே எப்படி அழகா இந்த சித்தரிக்கிறார் பாருங்க நம்ம ஜடபாரதர். நிலாவை பார்த்து புலம்பிட்டு இருந்தவரை எவ்வளவு ஆழமான கருத்துக்களை இந்த இதுல எல்லாம் சொல்றாங்க. ஏகப்பட்ட ஓமைகள். ஆமா, 19வது ஸ்லோகம் வரைக்குமே ஓமைகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, சோ இந்த கருத்துக்கள் இந்த எல்லாமே நமக்கு தெரிஞ்ச இதுதான். ஆனா அதை வந்து கோத்து சொல்றதுதான் அதுல ஸ்பெஷாலிட்டி. கோத்து சொல்றதை விட அங்க கொடுத்திருக்கிறத புரிஞ்சு அது நம்முடைய வாழ்க்கையில எப்படி நாம வந்து உபயோகப்படுத்திருக்கோம், நாம் எப்பனா உபயோகப்படுத்த போனாலுமே இது தவறு இது சரி அப்படிங்கறத வந்து எண்ணி அதனுடைய விளைவு இப்படிப்பட்டது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிறதுக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். இதுதான் பலஸ்ருதி. ஓகே, நம்ம கதை அதாவது இப்போ உங்க பிரபுஜி வந்து சொன்னது மாதிரி செகண்ட் இன்ஸ்டியூஷன் எடுத்தா பிரத்யார் வீட்டுக்கு இப்ப நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது நான் சாப்பிடலன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரியான நான் சொன்னேன், நான் வந்து கோதுமை ரவா இருந்தா கொடுங்க, நானே இது மாதிரி கஞ்சி மாதிரி செய்து நான் அதுல மோர் உப்பு எல்லாம் போட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு அது அப்படின்னா நாங்க கஞ்சி தான் கொடுப்போமா வர்றவங்களுக்கு சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, நான் உங்களை சொல்லல, என்னுடைய பசி ஆத்துறதுக்கு ஏதோ ஒண்ணு எனக்கு இந்த நீங்க எல்லாம் அவங்க எல்லாம் என்னுடைய சன்னை எல்லாரும் வந்து அவங்க அதெல்லாம் பரவாயில்ல, யூ ஆர் ஃப்ரம் த வெஜிடேரியன் ஃபேமிலி, அதனால எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ஐ பிலாங் டு டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஒன்லி. ஸோ அதனால இன்னும் பெரிய ப்ராப்ளம் தான். அது உடனே அவங்க அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன், திருப்தியா போயிடுச்சு. ஆனா அதை பத்திலாம் நான் வருத்தப்படுறதே கிடையாது. ஓகே, அவங்க ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் பேசுவேன். அதை தவிர்த்து என்னை பத்திலாம் நான் எல்லாம் கண்டுக்க மாட்டேன். இவ்வளோலாம் நம்ம பேசும்போது இந்த மெச்சூரிட்டி கூட வரலன்னா இத்தனை வருஷம் நம்ம கிளாஸ்ல படிக்கிறதும் சொல்றதும் கேட்கறதும் வந்து வீணாகி போய்விடும். ஆக்சுவலி சாப்பிட மாட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு என்னமோ ஒரு மாதிரி அதாவது நம்ம வாங்கி வச்சுட்டு சும்மா வச்சுட்டு வர்றதை விட அதை சொல்லிடுறது அவங்க நமக்காக ப்ரிப்பேர் பண்ணி வேஸ்ட் பண்றதை விட அது பெட்டர்னு நான் நினைப்பேன். நான்வெஜ் ஃபேமிலில இருந்து தீட்சை எடுக்கிறதுன்றது ரொம்ப டஃப்பா இருக்குது மாதாஜி. எல்லாமே டஃப் தான். அதனால கிருஷ்ணருடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பக்குவமா செயல் பண்ணிட்டு போக முடியும். ஓகே, இல்லைன்னா ரொம்ப